हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम राम हरे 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 कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण राम हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम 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 कृष्ण हरे कृष्ण राम राम हरे कृष्ण कृष्ण हरे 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 राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण राम हरे कृष्ण राम हरे कृष्ण राम हरे कृष्ण हरे कृष्ण राम हरे कृष्ण राम हरे कृष्ण हरे कृष्ण हरे हरे कृष्ण कृष्ण माता जी प्रणाम हरे स्वामीजी कृष्ण माता जी हरे कृष्ण சண்முகம் பிரபுஜி प्रणाम हरे कृष्ण डिवोटीज எல்லாருக்கும் प्रणाम हरे कृष्णा ஹரி போல் எல்லாரும் இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் ஜாயின் பண்ணது ரொம்ப ரொம்ப நன்றிகள் சண்முகம் பிரபுஜி ஒரு தடவை நம்ம குரூப்ல மெசேஜ் போட்டுருந்தாங்களா ரிமைண்டர் போட்டுட்டு மாதா ஜி போட்டீங்களா சரி பிரபுஜி ஹரே கிருஷ்ணா யாரோடதும் எனக்கு கேட்கல மியூட் பண்ணிக்கோங்க எல்லாரும் ஹரே கிருஷ்ணா ஓகே ஹரே கிருஷ்ணா நம்ம வந்துட்டு இப்போ வந்து பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ் லெவல் 1ல நம்ம வந்து பக்தி யோகம் நம்ம நல்லபடியாக பார்க்க போகிறோம் நேத்தியோட கர்ம யோகம் அப்படின்றத நம்ம பார்த்தோம் சரிங்களா 6வது அத்தியாயம் வரைக்கும் அதில் கர்மா விக்ரமா அக்கர்மா அப்படின்றதெல்லாம் பார்த்தோம் விஷ்ணுவுக்காக அர்ப்பணிக்கக்கூடிய செயல்கள் பண்ணணும் மற்ற செயல்கள் நம்மளை பந்தப்படுத்தும் பிறப்பிறப்பு விஷயத்தில் கொண்டு வந்துடும் அதனால் நம்ம எந்த செயலுமே பகவானுக்கான செயல்களை அக்கர்மாவை நம்ம பண்ணணும் விக்கர்மா பாவச் செயல்கள் கர்மா பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள் இதெல்லாம் நம்ம பார்த்தோம் ஸோ கிருஷ்ண உணர்வுல செயல் பண்ணணும் அம்பரீஷ் மகாராஜர் மாதிரி அப்படின்றத கர்மயுகத்தில் நம்ம லேர்ன் பண்ணோம் அப்போ தியான யோகம் நம்ம பார்த்தோம் அல்ல அஷ்டாங்க யோகம் அப்படின்றத நம்ம பார்த்தோம் அதில் வந்து அர்ஜுனனே சொல்லிட்டாங்க மனதை கட்டுப்படுத்துறது சிரமம் அப்படின்றது அதுக்கப்புறம் பகவான் வந்து அதுக்கான சொல்யூஷனும் கொடுத்தாங்க நல்ல வந்து பற்றின்மையோடு இருக்கணும் அதுக்கப்புறம் வந்து டிட்டர்மினண்ட்டாக இருக்கணும் பயிற்சி பண்ணணும் அப்படின்றத பகவான் வந்து நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க சரிங்களா அதுக்கப்புறம் பக்தி யோகம் தான் இருக்கலே வந்தது ஏன்னா பக்தி யோகம் அப்படின்னதுன்னா பக்தி சேவை சேவைன்றதுல செயல் அடங்கிடும் அதனால கர்மயோகம் அடங்கிடுது பக்தி யாருக்கு பண்றோம் நம்ம யாரு ஆத்மா பகவானுக்கு பக்தி பண்ணணுன்றது தெரிஞ்சுக்கணும் ஸோ அந்த அளவுக்கு நமக்கு ஞானம் அப்படின்றதுல ஞான யோகமும் அதில் அடங்கிடுது அதுக்கப்புறம் நம்மளோட புலன்கள் மனம் புத்தி எல்லாத்தையும் நம்ம
பகவான் மேலே என்கேஜ் பண்ணுறோம். அந்த வகையில் அஷ்டாங்க யோகம் அதில் என்னென்னா சென்சஸ்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும், மனதை கண்ட்ரோல் பண்ணணும், புலன்களை கண்ட்ரோல் பண்ணணும் தான் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா. அதாவது பிராணாயாமம் பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம், அதாவது பிரத்யேகர தாரணா இதெல்லாம். ஸோ அந்த வகையில் நம்ம மனம் புலன்கள் எல்லாம் பகவான் மேலே என்கேஜ் இருக்கும் பக்தி சேவையில். அதில் அஷ்டாங்க யோகத்தை நம்ம அதில் ஃபாலோ பண்ணுறோம். அப்போ பக்தி யோகம் ஒன்று பண்ணும்போதே அதில் எல்லாமே அடங்கிடுறதுனால பக்தி யோகம் தான் உயர்ந்தது. அது ஈஸியானது கூட, அதில் ஃபால் டவுனும் கிடையாது. மற்றதெல்லாம் நம்மளுக்கு வந்து பகவானை அடையிறது சிரமம், சரிங்களா. வேறு வேறு பாதையிலையும் நம்ம இதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியும். இப்போ அஷ்டாங்க யோகம் ஃபாலோ பண்ணுறவங்க மிஸ்டிக் பவர்ஸை யூஸ் பண்ணி வேறு வேறு விஷயங்களையும் அவங்க செயல்படுத்தலாம். கர்மயோகம்ன்றவங்க நிஷ்காம கர்மயோகம், தேவர்கள் கிட்ட கூட நிஷ்காம கர்மயோகம் பண்ண முடியும். அப்போ ஞான யோகம்ன்றவங்க அவங்களும் என்ன பண்ணலாம், ஞானத்தை விருத்தி பண்ணிப்பாங்க, அவ்வளவுதான் இல்லைங்களா. ஸோ இந்த மாதிரி வந்து மற்ற யோகங்களை முக்தின்றது அவ்வளவு ஈஸி கிடையாது. ஆனால் பக்தி யோகத்தில் ஃபால் டவுனும் கிடையாது, முக்தியும் நமக்கு நிச்சயம். பகவானுக்கு நம்ம பக்தி பண்ணும்போது பக்தி பண்ணுறதே முக்தி தான், சரிங்களா. அந்த வகையில் நம்ம வந்துட்டு கர்மயோகம் நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம ஞான யோகம், நம்ம ஞான விஞ்ஞான யோகம் நம்ம பார்க்க போகிறோம். முழுமையான அறிவு பகவானை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அப்சல்யூட் ட்ரூத் பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அத்தியாயம் 7 பக்தி யோகம் இல்லைருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா 6.37 ஸ்லோகத்தில் பகவான் குறிப்பிட்டிருந்தாங்க. இப்போ நம்ம பார்த்த மாதிரி கர்மயோகம், ஞானயோகம், அஷ்டாங்க யோகம், பக்தி யோகி, இந்த எல்லாம் ஃபாலோ பண்ணுறவங்களே ரொம்ப உயர்ந்தவங்க யாரு அப்படின்னா பக்தி சேவையில் ஈடுபடுறவங்க அப்படின்றத சொல்லி கன்க்ளூட் பண்ணியிருந்தாங்க. அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிறதெல்லாம் பக்தி யோகம் 7லேருந்து 12 வரைக்கும் ரொம்ப இனிமையான விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்ம மங்களாச்சரன் ஆஃபர் பண்ணிடலாம். யாருக்கும் மங்களாச்சரன் ஆஃபர் பண்ண விருப்பம் இருக்கா பகவானோட அனுகிரகத்துல? அவசியம் சரஸ்வதி மாதாஜி ஆஃபர் பண்ணி கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கயா சக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாமஹ்யம் தத்தாதி ஸ்வபதாந்திகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீன மந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்த ராதா காந்த நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விருஷபானு சுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியா. ஹரிப்ரியே வாஞ்சா கல்பத்ருப்யஸ்ச கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. நமக. ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ணா பிரேஷ்டாய பூத்தலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமின் இதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதே தேவே கௌரவாணி பரச்சாரிணி நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசத்தாரிணி. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். பகவானோட அனுகிரகத்துல நம்ம நல்லபடியா ஆஃபர் பண்ணிட்டோம் மங்களாச்சாரன். இப்போ நம்ம வந்து அத்தியாயம் 6ஓட சுருக்கம் என்னன்றது பார்க்குறோம். அஷ்டாங்க யோகத்தில் முன்னேறுதல், அதாவது இந்த 8 அங்கங்களை கொண்ட யோகம் அஷ்டாங்க யோகம். அதில் எப்படி முன்னேறுறது அப்படின்றத பார்த்தோம். ஏன்னா அது வந்து நம்மளை என்ன பண்ணணும்னா புலன்களை வந்து, அதாவது மனம் புலன் செயல்கள் இதெல்லாம் நம்மளை விலக்கி வச்சிருக்கோம் மெட்டீரியல் விஷயங்கள்லேருந்து. அதுக்கப்புறம் யோகாசனத்தின் நிலைகள் பார்த்தோம். யமாலேருந்து ஸ்டார்ட் ஆகி அதுக்கப்புறம் சமாதி வரைக்கும் நம்ம பார்த்தோம். யமா நியமா ஆசனா பிரத்யாகார தாரணா பிராணாயாம பிரத்யாகார தாரணா தியான சமாதின்றது பார்த்தோம். அதெல்லாம் என்னென்னது ஓரளவுக்கு விரிவாக பார்த்தோம். மனதை நம்ம கட்டுப்படுத்தணும். எதனாலன்னா அது நம்மளுக்கு நண்பனாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகிடும், பல விஷயங்கள் அது போய் ஈடுபட்டு நம்மள பிறப்பிறப்புல தள்ளிடும். அதுக்கப்புறம் தோல்வியுற்ற யோகியோட நிலை என்ன? சரி, அஷ்டாங்க யோகம் ஃபாலோ பண்ணி அதில் தோல்வி விட்டுறாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, கொஞ்ச காலம் பயிற்சி பண்ணவங்களுக்கு நல்ல நல்ல மேலுலகங்களில் போய் சந்தோஷமாக இருந்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு நல்ல உயர்ந்த குலத்திலையோ இல்லைன்னா வந்துட்டு ஒரு பணக்கார குடும்பத்தில் அவங்களுக்கு பிறவி கிடைக்கும். அது ரொம்ப காலம் அஷ்டாங்க யோகத்தில் இருந்து ஃபாலோ ஆனவங்களுக்கு ஆச்சாரியர்கள் மாதிரி அந்த டிரான்சனண்டல் ஒரு வைஷ்ணவா ஃபேமிலிலேயே அவங்களுக்கு பிறந்து அவங்களுக்கு பக்தியில் ஈடுபடுற ஒரு வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி ஒரு வைஷ்ணவ ஃபேமிலியில் டிரான்சனலிஸ்ட் ஃபேமிலியில் அவங்களுக்கு பிறவி கிடைக்குன்றதை பார்க்குறோம். அதுக்கப்புறம் பக்தி யோகம் தான் மிக உயர்ந்தது அப்படின்றத 6.47 ஸ்லோகத்தில் நம்ம பார்த்தோம். இப்போ 7th அத்தியாயத்தில் என்ன பார்க்குறோன்னா பகவானை பற்றின இது ஃபுல்லாகவே பகவானை, அதாவது தெரிஞ்சுக்கிறது, சரிங்களா.
நாலேஜ் வந்து அப்சல்யூட் ட்ரூத் நாலேஜ் அப்படின்னு தான் வரும். சரிங்களா? அந்த வகையில் வந்து நம்ம வந்து பகவானை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். முக்கியமாக அவங்களோட எனர்ஜிஸ்லாம் தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் வந்துட்டு பகவான் வந்து யாரெல்லாம் அவங்ககிட்ட சரணாகதி பண்ணுவாங்க, யாரெல்லாம் சரணாகதி பண்ண மாட்டாங்கன்றதை பார்ப்போம். தேவதேவ வழிபாட்டோட நிலைமை என்ன அப்படின்றது நம்ம இதில் பார்ப்போம். சரிங்களா? ஏற்கனவே 3rd சாப்டர்லையும் நம்ம அதை பார்த்துருக்கோம். தேவதேவியோட நிலைப்பாடு என்னன்னா, அவங்களாம் அட்மினிஸ்ட்ரேஷன், இந்த பொருள் உலகத்தை அவங்களாம் மெயின்டைன் பண்ணுறாங்க. சரிங்களா? ஆனால் அவங்களுக்குமே பிறப்பிறப்பு உண்டு. அவங்களும் என்ன பண்ணுவாங்க, பகவானை தான் டிபெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றதாங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அதனால் அவங்களுக்கு நம்ம பண்ணுற எல்லா விஷயமுமே, அதுவுமே நம்ம செய்கிற விஷயங்கள்லாம் ஒரு டெம்பரவரியான இந்த பொருள் உலகத்துக்கான விஷயம்தான் நம்மளுக்கு கிடைக்குமே தவிர, முக்தி அப்படின்றது சிரமம். சரிங்களா? அது பகவான்கிட்ட மட்டும்தான் கிடைக்கும். ஸோ நம்ம இப்போ 7th சாப்டரில் ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் நம்ம பார்க்க போகிறோம். யாருக்கு ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கு? பகவானோட அனுகிரகத்துக்கு. நான் வாசிக்கிறேன் மாதாஜி. உஷா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? வாசிச்சு கொடுக்குறேன். அத்தியாயம் 7. ஸ்ரீ பகவானுவாஜ மை யாசக்தமனா பார்த்த யோகம் யுஞ்சன்மத் வாசிங்க மாதாஜி. ஆசிரய. வாசிக்கிறேன் மாதாஜி. நானு கேட்கலீங்களா? வாசி. கேக்குது. அத்தியாயம் 7. ஸ்ரீ பகவானுவாஜ மை யாசக்தமனா பார்த்த யோகம் யுஞ்சன்மத் ஆசிரய அசம்சயம் ஷமக்ரம் மாம் யதாக்ஞாஸ்யசி தத் சுர்ணோ. புருஷோத்தமனான முழு முதற் கடவுள் கூறினார், பிருந்தாவின் மகனே, என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகம் ஏதுமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி கேட்பாயாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம மாதாஜி இப்ப நீங்க மியூட் போட்டுக்கோங்க. உஷா மாதாஜி, உங்களது எந்த எக்கோ ஆகுது. நீங்க வாசிக்கும்போது நான் மியூட் போட்டுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஓகே. இப்போ இந்த ஸ்லோகத்துல என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பிரித்தாவின் மகனே அப்படின்றத சொல்றாங்க. அர்ஜுன் என்ன சொல்றாங்க, பிரித்தா அப்படின்றது குந்தி மகாராணியோட இன்னொரு பெயர். சரிங்களா? என்னிடம் பற்றுதல் இதுதான் ஸ்டார்டிங்கு. சரிங்களா? என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன், மனம் தாட்ஸ், அது நம்ம என்ன நம்ம பூ பழம்லாம் ஆஃபர் பண்ணுறோமா பகவானுக்கு, கொண்டு போகிறோமா, துளசி பூ பழம் எல்லாம் நல்லது தான். ஆனால் முக்கியமாக என்ன நம்ம ஆஃபர் பண்ணணும், நம்மளோட தாட்ஸை ஆஃபர் பண்ணணும். ஏன்னா அதுதான் என்னென்னா ஒரு நம்மளை வந்துட்டு பகவான்கிட்ட பிரிக்கிறது. சரிங்களா? வேறு வேறு இந்த பொருள் உலகத்தில் ஈடுபட்டு, ஆனால் நம்மளோட தாட்ஸை வந்து, அதாவது பகவான் நாம ரூப குணநிலைகள் நம்ம கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா, கிருஷ்ண உணர்வில் நம்மளோட தாட்ஸை கொண்டு வந்துட்டோம்னா அது பர்ஃபெக்ஷன். சரிங்களா? அதனால் என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில், பகவானோட உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம், அந்த பக்தி யோகத்தை தெரிஞ்சுக்கிறதுனால எப்படி வந்து நம்ம வந்து பகவானை முழுமையாக தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு தான். நீ எவ்வாறு சந்தேகமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம், பகவானை பற்றி நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதை பற்றி தான் என்னிடம் வந்து கேட்பாயாக அப்படின்றத சொல்கிறாங்க. இந்த கேட்கறது அப்படின்றது 7.1 ஸ்லோகத்தோட பர்பட் நீங்கள் எல்லாருமே அவசியம் வாசிக்கணும். சரிங்களா? பகவான் நம்மளோட இதயத்தில் இருக்காங்க, நம்மளோட விருப்பம் என்னன்றதை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? விட்னஸாக இருந்து பார்த்துட்டே இருப்பாங்க. சூப்பர் சோலாக இருந்து பரமாத்மாவா நம்மளோட இதயத்தில் இருக்காங்க பாருங்க. யார் ஒருத்தவங்களுக்கு எனக்கு வந்து பகவான்கிட்ட பக்தி பண்ணணும், பகவானை பற்றி தெரிஞ்சுக்கணும், பக்தி பண்ணுன்றது கூட வேணாம், தெரிஞ்சுக்கணும், பகவத்கீதையை தெரிஞ்சுக்கணும், பகவானை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற அந்த ஒரு எண்ணம் வந்தால் கூட போதும். உடனே பகவான் என்ன பண்ணிடுவாங்க, அதுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே அவங்க வந்துட்டு செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. நம்ம கேட்க ஆரம்பிக்கிறதுக்கு ஏதுவான மார்க்கங்கள் டக்குன்னு நம்மளுக்கு என்ன கிடைச்சது, இந்த மாதிரி ஒரு பகவத்கீதை கிளாஸ் கிடைச்சதா, அதுக்கப்புறம் அதில் நம்ம இன்னும் நல்லபடியாக கேட்க கேட்க என்ன ஆகும், நம்ம மனம் தூய்மையாகும். பகவான் நம்மளோட மனதை தூய்மைப்படுத்துகிறாங்க, அனர்த்தங்கள்லாம் இல்லாமல். அதுக்கப்புறம் நம்ம அனர்த்தங்கள்லாம் குறைய குறைய என்ன ஆகும், ரஜகுணம் தமகுணம்லாம் குறைஞ்சி சாத்விக குணத்தில் வருவோம். சாத்விக குணத்தில் நாலேஜை நல்லா கெயின் பண்ண நம்மளுக்கு பக்தின்றது நல்லபடியாக வளரும். சரிங்களா? அப்புறம் நம்ம நல்லபடியாக பக்தி நிலைக்கு வருவோம் அப்படின்றது தான் அது. அப்போ கேட்கறதுன்றதுல இவ்வளோ விஷயம் இருக்குது. இது வந்து பர்பட்டில் வாசிச்சிங்கன்னா நல்லபடியாக தெரியும் உங்களுக்கு. சரிங்களா? ஸோ அதனால் கேட்கறதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம கேட்க தான் நம்மளுக்கு அந்த ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த உறங்குற நிலையிலையும் கேட்டு தான் நம்ம எழுந்திரிக்கிறோம். அதே மாதிரி நம்மலாம் பக்தி பண்ணாமல் இந்த பொருள் உலகத்திலே நம்ம என்ன பண்ணுறோம், வாழ்ந்துட்டுருக்கோம். இதுதான் என்னோட வாழ்க்கைன்ற மாதிரி. இறப்புன்றது தெரியும், எல்லாத்தையும் விட்டுட்டு போகணும்னு தெரியும், ஆனாலும் அதுலேயே தான் வாழ்ந்துட்டுருப்போம் இல்லைங்களா, சிரமப்பட்டு எண்டியரோட. அப்போ அதில் வேறு ஏகப்பட்ட ஃப்ளக்சுரேஷன்லாம் வருது, நமக்கு ஆன்சைட்டி இருக்குது, எல்லாம் விரக்தி இருக்குது, எல்லாம் இருக்குது, ஆனாலும் என்ன பண்ணுறோம், அதிலே தான் நம்ம வாழ்கிறோம். அப்போ அதுலேயே நம்ம வெளியில் வரணும்னா நம்ம நிறைய கேட்கணும்.
சரிங்களா? கேட்க கேட்க நம்மளுக்கு பகவான் மேல ரொம்ப ஈடுபாடு வந்து பகவான்கிட்ட நம்ம பக்தி பண்ணும்போது நம்ம சிறந்த பக்தனா வர முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். அதுக்கப்புறம் 7.2 ஸ்லோகம் யாரும் வாசிக்கிறீங்களா? யாருக்கும் என்னம்மா? ஓகே. ஞானம் தேயகம். ஆ, மாதாஜி யாரு? உஷா மாதாஜியா? நா- யார்? நான் நான் வாசிக்கிறேன். ருக்மணி ருக்மணி ருக்மிணி வாசிக்கிறேன். மாதாஜியா? வாசிச்சு கொடுங்க மாதாஜி, வாசிச்சு கொடுங்க. அவசியம். தேகம் ம். சுவிஞானம் இதம் வக்ஷ்யாம்யக்ஷேஷத ம். யஜ்ஞ ஞானத்வா நேஹ பூயோன் யத் ஞானத்வம் வயம் அவிஷிஷ்யதே. ம். தற்போது சாதாரண அறிவையும் தெய்வீக அறிவையும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கின்றேன். ம். இதனை அறிந்த பின் நீ அறிய வேண்டியவை எதுவும் இருக்காது. ஹரிபோல். தேங்க்யூ மாதாஜி, ஹரிபோல். இப்போ வந்து சாதாரண அறிவு சரிங்களா, நார்மலான இந்த ஜட உலக விஷயங்கள் பற்றி தெய்வீக அறிவு, டிரான்சென்டென்டல் நாலேஜ், இது எல்லாத்தையும் பகவான் நமக்கு முழுமையாக கொடுக்க போகிறாங்க சரிங்களா. இது தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம், அதாவது இந்த அத்தியாயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் உனக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது வேற எதுவுமே இருக்காது அப்படின்றாங்க சரிங்களா. அப்போ பூர்ணமான அறிவு நமக்கு, நாலேஜ் நமக்கு கிடைக்க போகுது இந்த அத்தியாயத்தில். அதுதான் நம்ம இந்த இந்த ஸ்லோகத்தில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அப்படியே ஸ்லோகத்தோடு நம்ம பார்க்கலாம். 7.3 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? நான் வாசிட்டுங்களா மாதாஜி? வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 7 ஸ்லோகம் 3. மனுஷ்யாணாம் சஹஸ்ரேஷு கஷ்சித் யததி சித்யே யததாம் அபிசித்தானாம் கஸ்மின் மாம் வேத்தி தத்வதஹ. ஆயிரம் மனிதர்களில் யாரேனும் ஒருவன் பக்குவமடைய முயற்சி செய்யலாம். அவ்வாறு பக்குவமடைந்தவர்களில் கூட யாரேனும் ஒருவனே என்னை உண்மையாக அறிகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப இந்த ஸ்லோகத்துல என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நிறைய பேர் வந்துட்டு வருவாங்க பக்தி சேவைக்குன்ட்டு. இப்ப நம்ம ஒவ்வொரு கிளாஸ்லயும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நாள் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வருவாங்க. அப்புறம் அப்படியே கொஞ்சமா வந்துருவாங்க சரிங்களா. இந்த மேரத்தான் ரேஸ் இங்க இருக்கு இல்லைங்களா, இது பிடிஎஃப்ல ஸ்க்ரீன்ல, அதுல ஸ்டார்டிங்ல நிறைய பேர் வந்து இந்த மேரத்தான் ரேஸ்ல கலந்துப்பாங்க. ஆனா அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா டயர்ட் ஆகி ஏதோ ஒரு காரணத்தினால விட்டுட்டு என்ன பண்ணிடுவாங்க, அதுல இருந்து விலகிடுவாங்க. அப்புறம் ஃபைனலா கொஞ்சம் பேர் போய் வின் பண்ணுவாங்கன்றத பாக்குறோம். அது மாதிரி நிறைய மனிதர்கள் வந்துட்டு பக்குவம் அடையறதுக்கு முயற்சி செய்யலாம். ஆன்மீகத்தை நாடி வருவாங்க. அதுலேயும் பானஃபைட் பரம்பரையில் வந்து ரொம்ப ரொம்ப ரேரு சரிங்களா. அப்படி வந்து அதில் வந்து அவ்வளோ பேர் வந்தாலும் அதில் யாரேனும் ஒருவர் தான் என்ன பண்ணாங்க, அந்த பக்குவத்தை அடையிறாங்க அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். அந்த பக்குவம் அடைஞ்சவங்களையும் கூட யாரேனும் ஒருவனே என்ன உண்மையாக அறிகிறான் பகவானை பற்றி, அந்த பகவான் ரிலேஷேஷனில் சரிங்களா. பகவானை பற்றி முழுமையாக யாருமே முழுமையாக தெரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா அவங்களோட எல்லா விஷயமுமே என்னதுன்னா ரொம்ப உயர்ந்தது சரிங்களா. இன்கன்சீவபிள், நம்மளால அதை வந்து என்ன பண்ண முடியாது, முழுமையாக கிரகிக்கிற அளவுக்கு நமக்கு சக்தி கிடையாது சரிங்களா. அவங்க பெரிய பவர் ஹவுஸ், நம்மளாம் குட்டி குட்டியாக இருக்கிற ஆத்மாக்கள். அதனால யாரேனும் ஒருவனே என்னை உண்மையாக அறிகிறான் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம் சரிங்களா. 7.4 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? வாசிக்கலையா? சரி, ஓகே. பூமிர் அப்போ நலோ வாயு கம்மனோ புத்திரேவச்ச அகங்கார இதி எம்மே பின்னா பிரகிருதிர் அஷ்டதா. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம், இந்த 8ம் சேர்ந்ததே எனது பிரிந்த ஜடசக்திகள் ஆகும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம் சரிங்களா. இப்போ வந்து பகவான் வந்து அவங்களோட எனர்ஜிஸ் பற்றி சொல்ல போகிறாங்க. பகவானுக்கு வந்து 3 வகையான எனர்ஜி உண்டு சரிங்களா. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, ஒன்று வந்து ஜடசக்தி, இந்த ஜட உலகங்கள்லாம் இயங்கிட்டு இருக்கா, அது வந்து ஜடசக்தி. மாயா சக்தின்வாங்க, துர்கான்வாங்க, பகவானோட சிஸ்டர் சரிங்களா. இன்னொன்று வந்து ஆன்மீக சக்தி, அது வந்து ஸ்பிரிச்சுவல் உலகங்கள்லாம் இயங்கிட்டு இருக்கும், பிரம்மஜோதியிலேருந்து அதெல்லாம் இயங்கிட்டு இருக்கும். அது வந்து யோக சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து மாயா சக்தின்வாங்க, அது வந்து யோக சக்தி. அது வந்து ராதாராணி அம்மாவோட இதில் இயங்கிட்டு இருக்கும், சக்தியில் சரிங்களா. ஸோ இந்த மாதிரி 2 இருக்கு. ஒரு ஆன்மீக உலகம்லாம் பகவானோட அந்தரங்க சக்தி, இன்டர்னல் எனர்ஜினால இயங்கிட்டு இருக்கு. இந்த ஜட உலகங்கள்லாம் பகவானோட மாயா சக்தினால இயங்கிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் இன்னொரு சக்தி இருக்கு. அது என்னன்னா ததாஸ்த சக்தின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா நம்மள அந்த ஆத்மாக்கள். இப்போ நம்ம கிட்ட என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம கிட்ட நம்ம ஆத்மா இருக்கும். நம்ம மேல என்ன இருக்கு, சரீரம் இருக்கு சரிங்களா. ஆத்மா வந்து பகவானோட இன்டர்னல் எனர்ஜி, அந்தரங்க சக்தி.
அதே சரீரம் நம்மளுடைய இந்த பஞ்சபூதங்களான சரீரம் நிலம் நீர் நெருப்பு நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் மனம் புத்தி அகங்காரம். இந்த மேலே உள்ள இந்த ஒரு சரீரத்துக்குள்ளார சூக்ஷ்ம சரீரமும் ஒன்று இருக்கு இல்லையா, மனம் புத்தி அகங்காரம் இதை கொண்டது. இது ரெண்டும் எதால் ஆனதுன்னா இந்த ஜட விஷயத்தினால ஆனது. ஏன்னா நம்ம ஆத்மா பகவானை அடையும் போது இது ரெண்டும் இங்கே தான் இருக்கும், கண்டிஷன் வழியே விட்டுட்டு போயிடும் இல்லைங்களா. ஒவ்வொரு இறப்பின் போதும் இந்த பஞ்சபூதங்களான சரீரம் போயிடும், அது நம்ம நல்லாவே பார்க்குறோம் இல்லைங்களா. அதுக்கப்புறம் சூக்ஷ்ம சரீரம் மட்டும் இருக்கும். அந்த சரீரமும் எப்போ நம்மளை விட்டு விலகும், அந்த மனம் புத்தி அகங்காரம் அப்படின்றது பகவானை அடையும் போது அதுவும் நம்மளை விட்டு விலகும். அப்போ இந்த இந்த ரெண்டு இதுவும் லேயரும், அதாவது கிராஸ் பாடியும் ஷட்டில் பாடியும் எப்போ வந்துட்டு விலகும், அது எதால செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா அது வந்து இந்த நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் பஞ்சபூதங்கள் மனம் புத்தி அகங்காரம் இந்த 8ம் எனது பிரிந்த ஜடசக்தி, பகவானோட ஜடசக்தி நல்லா ஆனது. சரிங்களா. இது வந்து நம்ம முக்தி அடையும் போது நம்மளை விட்டு விலகும். அதுக்கப்புறம் 7.5 ஸ்லோகம் யாரும் வாசிக்கிறீங்களா? மாதாஜி. சரஸ்வதி மாதாஜி வாசிக்கிறீங்களா? வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. அப்யயம் இதஸ்வன்யாம் பிரகிருதிம் வித்திமே பராம் ஜீவபூதாம் மகாபாகோ யயேதம் தாரியத்தே ஜகத். பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, இதற்கு அப்பால் உன்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. இந்த தாழ்ந்த ஜட இயற்கையான தனது சுயநலத்திற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அது உள்ளடக்கியதாகும். அறிவோல். இப்ப இந்த ஸ்லோகத்துல என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனர்கிட்ட சொல்றாங்க. சரிங்களா. இப்ப நம்ம பார்த்தோமா, இதற்கு அப்பால், இதுக்கு முன்னாடி என்ன ஸ்லோகம் பார்த்தோம் நம்ம, பிரிந்த ஜடசக்தி அப்படின்னு பார்த்தோமா, பகவானோட பிரிந்த ஜடசக்தி. இதுக்கும் அப்பால், இதையும் விட இன்னொரு உயர்ந்த சக்தி ஒண்ணு இருக்கு. என்னது அப்படின்னா அது வந்து இந்த தாழ்ந்த சக்தியை, ஜட இருக்கைன்றது. கண்டிப்பா ஆத்மாவுக்கு கான்சியஸ்னஸ் எல்லாம் உண்டு இல்லையா. ஆனா இந்த ஜடத்துக்கு கான்சியஸ்னஸ் இருக்கா? இப்ப வந்து ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க உடல்லேருந்து உயிர் போயிடுச்சு. அவங்கள நம்ம ஏதாவது ஐடென்டிட்டி கொடுப்போமா? இவங்க வந்துட்டு அவங்க பேர் சொல்லி கூப்பிடுவோமா? இல்லைன்னா வந்துட்டு அவங்களோட ஐடென்டிட்டி ஏதாவது சொல்லுவோமா? இல்லை, வெறுமனே டெட் பாடின்னு தான் சொல்லுவோம் இல்லைங்களா. அதுக்கப்புறம் அது ஒரு அச்சித்து விஷயம்தான் இல்லைங்களா. இந்த சரீரம் எந்த எந்த சரீரத்துக்காக நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக வாழ்ந்தோமோ அது கடைசியில் என்ன வார்த்தை வந்துடும், உயிர் போனது பிணம், டெட் பாடி, அவ்வளோதான். அவ்வளவுதான் அதோட வேல்யூவே இல்லைங்களா. எந்த ஐடென்டிட்டியும் இருக்காது அதுக்கப்புறம். பணக்காரங்க ஏழை உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க எதுவுமே வராது, அவ்வளோதான் அது அச்சித்து இல்லைங்களா. அப்போ அந்த தாழ்ந்த ஜட இருக்கேனே தனது சுயநலத்திற்காக நம்மளாம் என்ன பண்ணுறோம், சுயநலத்திற்காக நம்ம என்ன பண்ணுறோம், இந்த உயர்ந்த சக்தி ஆத்மா, இந்த உயர்ந்த சக்தின்றது ஆத்மா, இது என்ன பண்ணுது, சுயநலத்துக்காக நான் விருப்பப்பட்ட மாதிரி சாப்பிடணும், நான் விருப்பப்பட்ட மாதிரி வாழ்க்கை வாழணும், நான் தான் எல்லாத்தையும் லார்ட்ஷிப் பண்ணணும், அகங்காரம் அனர்த்தங்கள் இதெல்லாம் என்னென்னா சுயநலத்திற்காக உபயோகிக்கிறோம். எதை, இந்த சரீரத்தை, பகவான் கொடுத்த இந்த சரீரத்தை சுயநலத்துக்காக உபயோகிக்கிறோம். அப்படி உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அது உள்ளடக்கியதாகும். அந்த உயர்ந்த சக்தி என்னன்னா ஜீவாத்மாக்கள். சரிங்களா. ஒன்று நம்ம பார்த்தது ஜடசக்தி, இன்னொன்று வந்து ஜீவாத்மாவை பற்றி பார்க்குறோம், அதாவது ததாஸ்த சக்தி, மார்ஜினல் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. 7.6 7.7 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? நான் வாசிக்கீங்களா பாலாஜி? உஷா மாதாஜி வாசிக்கிறீங்க. அத்தியாயம் 7 ஸ்லோகம் 6. ஏதத் யோனினி பூதானி சர்வாணி யுபதரய அகம் கிருத்தஸ்நனைஸ்ய ஜஹத் பிரபவ பிரளயஸ்ததா. படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த இரண்டு இயற்கையை சேர்ந்தவையே. இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக அறிவாயாக. அத்தியாயம் 7 ஸ்லோகம் 7. மத்த பரதரம் நான்ய கிஞ்சித் அஸ்தி தஞ்சய மயிர்ஸ்வரம் இதம் புரோதம் சூத்ரே மணிகனாயிவ. செல்வத்தை வெல்வோனே, என்னை விட உயர்ந்த உண்மை ஏதுமில்லை. நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டுள்ளது போல் அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல். இப்போ இந்த ரெண்டு ஸ்லோகம் நம்ம இதில் பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது ரெண்டு சக்தி பற்றி பார்த்தோம். ஒன்று ஆத்மா, இன்னொன்று இந்த ஜடசக்தி. சரிங்களா. படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த உலகத்தில் நம்ம எது வேணாலும் எடுத்துக்கலாம். சரிங்களா. இந்த ரெண்டு சக்தியில் ஏதாவது ஒரு சக்தியாக இருக்கும். ஒன்று லிவிங் என்டிட்டியாக இருக்கும், இல்லைன்னா இந்த பிரிந்த ஜடசக்தியாக இருக்கும். இந்த டேபிள் சேரு இதெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த லேப்டாப் இதெல்லாம் என்னது, பிரிந்த ஜடசக்தி. அதே வந்துட்டு ஆத்மா
நம்ம லிவிங் என்டிட்டிஸ் இருக்கும். அப்போ எந்த ஒரு இதில் 2 கேட்டகரைஸாக பண்ணிடலாம். ஒன்று பிரிந்த ஜடசக்தியில் வந்துடும், இல்லைன்னா இன்னொன்று ஆத்மாவில் வந்துடும், லிவிங் என்டிட்டியில் வந்துடும். சரிங்களா? அப்போ படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த 2 இயற்கையை சேர்ந்தவை. இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமும் இருப்பவை அனைத்தும் ஆதியும் அந்தமும் நானே. அப்போ இதில் என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி 2 கேட்டகரி நீங்கள் நம்ம சுற்றி பார்க்குறோமா, இந்த 2த்துக்கும் ஆதி அந்தம் யாரு? பகவான் தான். ஏன்னா எல்லாருமே பகவான் திருமேனிலேருந்து தான் வெளியில் வரோம். திரும்பி பகவானோட திருமேனியில தான் நம்ம எல்லாருமே ஐக்கியமாகிறோம். சரிங்களா? ஸோ பகவான் தான் ஆத்தாரம் அப்படின்றது ரொம்ப தெளிவாக அந்த ஸ்லோகத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதில் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, என்னை விட உயர்ந்த உண்மை எதுவும் இல்லை. சரிங்களா? பகவானை விட உயர்ந்த ஒரு விஷயம்னு எதுவுமே கிடையாது. அது எப்படி அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோன்னா, நூலில் வந்து முத்துக்கள்லாம் கோத்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வெளியில் பார்க்கறதுக்கு அந்த முத்துக்கள் மட்டும்தான் தெரியும். ஆனால் அந்த முத்துக்கள்லாம் அழகாக ஒன்றோட ஒன்று கோத்து அழகாக மாலையாக இருக்கிறது எதனால்? அந்த உள்ளார இருக்கிற நூல்னால, இல்லைங்களா? அது மாதிரி இது எல்லாமே இயங்கிட்டு இருக்கு. நல்ல இனிமையான பழங்கள் இருக்குது. சரிங்களா? சூரியன் வராங்க, சந்திரன் வராங்க, உலகம் சுற்றுது. சரிங்களா? லிவிங் என்டிட்டிஸ் நம்மளாம் இருக்கோம். இப்படி எல்லாமே இயங்கிட்டு இருக்கு இந்த உலகத்தில். சரிங்களா? ஆனால் அது எல்லாத்தையும் இயக்கிறது யார்? உள்ளுக்குள்ளார இருக்கிற அந்த எனர்ஜி பவர் யாருது அப்படின்னா பகவான். எப்படி முத்துக்கள்லாம் வந்துட்டு அந்த நூலால் அழகாக ஒன்றோடு ஒன்று கோக்கப்பட்டிருக்கோ, அது மாதிரி அனைத்தும் என்னை சார்ந்துள்ளன அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். எல்லாமே ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு, மெட்டீரியல் வேர்ல்டு, படைக்கப்பட்ட எல்லாமே பகவானே சார்ந்திருக்கு. அதே மாதிரி படைக்கப்பட்டவை எல்லாமே பகவான் தான் அதுக்கெல்லாம் ஆதியும் அந்தமும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். அந்த என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் ஒன்று இயற்கை சேர்ந்து, அதாவது இந்த மெட்டீரியல் எனர்ஜியில் வந்துடும், இல்லைன்னா லிவிங் என்டிட்டியில் வந்துடும். சரிங்களா? அதுதான் நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து 7.8 ஸ்லோகம். இப்போ எப்படி அது ஊடுருவி இருக்காங்க? இப்போ நம்ம பார்த்தோம்ல, மாலையில் நூல் இருக்கிறது தெரியாது, ஆனால் அந்த நூலால் தான் எல்லாமே கோர்க்கப்பட்டிருக்கு. அது மாதிரி இப்போ நம்ம பார்க்குறோம், தண்ணி பார்க்குறோம், சூரியன் பார்க்குறோம், ஆகாயம் பார்க்குறோம், மனிதர் நம்மளை பார்க்குறோம் திறமையாக இருக்கிறோன்னு. ஆனால் இதுக்குள்ளெல்லாம் பகவான் என்னவா இருக்காங்க அப்படின்றத நம்ம இந்த வர ஸ்லோகங்களில் பார்க்க போகிறோம். 7.8 சரஸ்வதி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? माताजी अहम अप्सु कौन्तेय प्रभास्मि शिशि सूर्ययो प्रणव सर्व वेदेषु शब्दके पौरुषम नृषु குந்தியின் மகனே, நானே நீரின் சுவையும் சூரிய சந்திரர்களின் ஒளியும் வேத மந்திரங்களின் பிரணவ ஒளியுமாக ஓம் என்று இருக்கிறேன். ஆகாயத்தில் சப்தமாகவும் மனிதரின் திறமையாகவும் இருப்பதும் நானே. ஹரிபோல். இப்போ பகவான் வந்து இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீர், நம்ம தண்ணி குடிக்கிறோம் இல்லைங்களா? அந்த நீர்ல ஒரு சுவை நமக்கு இருக்கு இல்லையா? நல்ல களைப்பா இருக்கும்போது தண்ணி குடிக்கும்போது அப்படியே அமிர்தமா இருக்கும் இல்லைங்களா நம்மளுக்கு? அப்போ அந்த நீர்ல உள்ள அந்த சுவை பகவானா இருக்காங்க. சூரியன் சந்திரன் பார்க்குறோம், அதுல அந்த ஒளி யார்கிட்ட இருக்கு? சூரியன் சந்திரன் இருக்காங்க தேவர்கள். அவங்களுக்கு அந்த ஒளி யார் மூலியமா? அந்த அவங்களுக்கு ஒளி சோர்ஸ் யார் அப்படின்னா பகவான். சரிங்களா? அதே மாதிரி ஓம் அப்படின்ற பிரணவம் சப்தத்தில் பகவானை நம்ம எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னா ஓம்காரம். சரிங்களா? இப்போ ரூபத்தில் ஷியாமசுந்தர் ஃபார்ம், 400 ஃபார்ம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? ஆனால் சப்தத்தில் பகவான் எப்படி வந்துட்டு இருக்காங்கன்னா ஓமாக இருக்காங்க. அதனால தான் வேதம் எல்லாமே ஓம் சொல்லி உச்சரிக்கப்படுதுன்றதை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அந்த பிரணவமாக பகவான் இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். அதுக்கப்புறம் அந்த ஆகாயத்தில் மற்ற சப்தங்கள், அதுக்கப்புறம் வந்து மனிதர்கள்கிட்ட திறமை. நம்ம யாராவது ஏதாவது ஒரு திறமை வச்சுருப்போம். சரிங்களா? அதை வச்சு நம்ம அச்சீவ் பண்ணுவோம் லைஃப்பில். நம்ம அச்சீவ் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன சொல்லிப்போம்? நான் தான் அச்சீவ் பண்ணேன். எல்லாரும் ப்ரைஸ் பண்ணாங்க. ஓ நல்லா பாடுறியே, ஓ நல்லா பேசுகிறே, ஓ இந்த நல்லா படிக்கிறே, எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? பரவாயில்ல, ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கீங்க அப்படின்லாம். அந்த ஸ்கில்ஸு அது அதுவாக யார் இருக்கா? பகவான் இருக்காங்க. அந்த ஸ்கில்ஸே பகவான் தான், திறமையே பகவான் தான். அப்போ அந்த திறமையை வச்சு மனிதன் அச்சீவ் பண்ணும்போது யார் அதோட மூலமாக இருக்காங்க? காரணம் யார்? பகவான். அதனால தான் டிவோட்டிஸ் எப்பயுமே என்ன சொல்லுவாங்கன்னா, பகவானோட அனுகிரகத்தில் நான் இதை அடைஞ்சேன். இதை ஏற்றுக்கிறாங்க அவங்க. டிவோட்டிஸ் என்ன பண்ணுறாங்க? பகவானோட அனுகிரகத்தில் நான் இதை அடைஞ்சேன் அப்படின்றது ரொம்ப ஆத்மார்த்தமாக தான் உண்மை இல்லையா? என்னதான் வாழ்க்கையில் நம்ம அச்சீவ் பண்ணாலும் அந்த திறமை ஒன்று வேணும். அந்த திறமையே பகவான் தான். அப்போ அதை பகவான் இங்கேயும் சொல்லியிருக்காங்க, மனிதனில் திறமை நான். அப்போ டிவோட்டிஸ் என்ன பண்ணுவாங்க? அந்த ஹம்பிள்னஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், அந்த ப்ரைடு போயிடும். எப்போ இதெல்லாம் தெரியாமல் இருக்காங்களோ அது வரைக்கும் நான் தான் பண்ணேன், எல்லாரும் நம்மளை புகழணும், எல்லாரும் நம்மளை வந்துட்டு ரொம்ப உயர்வாக நினைக்கணும், அதெல்லாம் இருக்கும் நமக்கு. ஆனால் ஒன்ஸ் இந்த ஸ்லோகம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் திறமையே பகவான் போது பகவானோட அனுகிரகத்தில் தான் கிடைச்சதுன்றதை நம்ம ஆத்மார்த்தமாக எடுத்துப்போம். அப்போ நம்மக்கிட்ட இந்த ஃபால்ஸ் ஈகோ, அகங்காரம்ன்றது அப்படியே கம்ப்ளீட்டாக வேனிஷ் ஆகிடும். சரிங்களா? ஆட்டோமேட்டிக்காக அந்த ஹம்பிள்னஸ் நமக்கு வந்துடும். அது மாதிரி மனிதர்கள்ட்ட திறமையாக நான் இருக்கேன் அப்படின்றத பகவான் இங்கே சொல்கிறாங்க. இது மாதிரி 8லேருந்து 11 ஸ்லோகங்கள் வரைக்கும் தண்ணீரில் சுவை, சூரியன் சந்திரனில் ஒளி, வேத மந்திரங்களில் ஓம்காரம், வானத்தில் ஆகாயத்தில் ஒளி, மனிதன்கிட்ட திறமை, பூமியில் மனம்,
சரிங்களா? அதுக்கப்புறம் தீ, நெருப்புல வெப்பம், உயிரினங்கள்ல அந்த வாழ்க்கை, சரிங்களா? உயிரினங்கள் அதுல வாழ்க்கை. சன்னியாசிகள் கிட்ட இருக்கிறது தபஸ். சன்னியாசிகளோட அடையாளம் என்ன? அவங்களோட அந்த தபஸ், அந்த தபமா இருக்காங்க பகவான், தவமா. அப்புறம் அனைத்து இருப்புகளுக்கும் அசல் விதை, சரிங்களா? உயிர் வாழிகள்லாம் இருக்கு. இப்போ செடி கொடிகள்லாம் இருக்குன்னா அதோட விதையா பகவான் இருக்காங்க. அதே மாதிரி புத்திசாலி, அதுல வந்து நுண்ணறிவு, இன்டெலிஜென்ட்டா இருக்காங்க யாராவதுன்னா அவங்கள்ட்ட இருக்கிற அந்த நுண்ணறிவா பகவான் இருக்காங்க. அது வெறும் எல்லா லிவிங் என்டிட்டிக்குமே, சரிங்களா? அதுக்கப்புறம் சக்தி வாய்ந்த மனிதர்கள் கிட்ட வலிமையா இருக்காங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து இது செக்ஸ் லைஃப்ல வந்துட்டு அந்த வேதிக் கல்ச்சருக்கு முரணாகாத வரையில இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கணும், சரிங்களா? வேதிக் கல்ச்சரை இது பண்ணி போகக்கூடாது, மீறி போகக்கூடாது. வேதிக் கல்ச்சர் படி ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா, அந்த முறையில். ஓகே, இப்போ நம்ம இங்கே வந்து 7.12, 13 ஸ்லோகங்கள் நம்ம பார்க்கணும். வாசிச்சு கொடுக்குறீங்களா? இந்த 2 இருக்கு வாசிக்கட்டுமா? வாசிச்சு கொடுங்க. Thank you. ये चैव सात्विका भावा राजसस् तमसस् तये मत्त एवेति तान् विद्धि न स्वகம் தேஷு மயி. சத்துவம் ரஜஸ் தமஸ் இவற்றில் எந்த வாழ்க்கையை நிலையானாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்படுபவை என்பதை அறிவாயாக. ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன். நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல, மாறாக அவை எனக்குள் அடக்கம். வாசிச்சு கொடுங்க மாதாஜி, 13 வாசிச்சு கொடுங்க. திரிபிட் குண மயிர் பாவை ஏபி சர்வம் ஈத்தம் ஜகத் மோகித்தம் நாபி ஜானாதி மாம் ஏபிய பரம் அவ்யயம். சத்துவம் ரஜஸ் தமஸ் என்னும் மூவகை குணங்களில் மங்கியிருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட அடிவற்ற என்னை முழு உலகம் அறியாது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, சத்துவம் ரஜஸ் தமஸ் 3 குணங்கள். இதை பத்தி நம்ம ஞான யோகத்துல இன்னும் நல்லா பார்ப்போம் விரிவா, சரிங்களா? ஞான யோகத்துல பார்ப்போம். இப்போதைக்கு என்னன்னா 3 குணங்கள் இருக்கு. இது நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருந்தே பார்த்துட்டு இருக்கோம். இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும், சாத்விக குணத்தில் நிலையா இருக்கிறவங்களும் சரி, ராஜச குணத்தில் நிலைச்சிருக்கிறவங்களும் சரி, தாமச குணத்தில் நிலைச்சிருக்கிறவங்களும் சரி, அவை எனது சக்தியால் படைக்கப்பட்டவை எல்லாமே. எது பகவானோட எனர்ஜி, அவங்களோட விருப்பம் இல்லாம ஒரு அணுவும் அசையாது, ஒரு புல்லும் அசையாது, சரிங்களா? ஏன்னா அந்த அசையறதுக்கு ஒரு எனர்ஜி வேணும்ல, அந்த எனர்ஜியே பகவான் தான். சோ அவை எனது சக்தியால் படைக்கப்பட்டவை என்பதை அறிவாயாக. ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் ஆத்தாரமே பகவான் தான். எப்படி அந்த நூல் கோக்கப்பட்டிருக்கு முத்து மாலையெல்லாம், அது நூல் தான் ஆத்தாரம். அது மாதிரி பகவான் தான் ஆத்தாரம் என்ற போதிலும் பகவான் வந்து நம்மள மாதிரி கண்டிஷன் சொல்லா அப்படின்னா கிடையாது, சரிங்களா? அவங்க வந்து ரொம்ப சுதந்திரமானவங்க. அவங்க வந்து அவதாரம் எடுக்கிறாங்கன்னா அது அவங்களோட ஓன் ஃப்ரீ வில்ல. நம்ம வந்து பிறவி எடுக்கிறோம்னா அது நம்மளோட விருப்பப்படியே பிறக்கிறோம் இல்லை, கர்மாவை பொறுத்து, இல்லைங்களா? அவங்க வந்து சுதந்திரமானவங்க. இந்த முக்குணங்களுக்கு கட்டுப்பட்டவங்க பகவான் கிடையாது, ஜட இயற்கைக்கு கட்டுப்பட்டவங்க கிடையாது. ஏன்னா அந்த இயற்கை ஜட சக்தியை பகவான் உருவாக்குனது தானே, இல்லைங்களா? அதனால அவங்க ரொம்ப சுதந்திரமானவங்க அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல. இந்த பிக்சர்ல பார்த்தாலே தெரியும் பகவான் உயர்ந்த தெய்வீகமான நிலையில இருக்காங்க. ஆத்மாக்கள் நம்மளாம் தான் என்ன பண்றோம், இந்த 3 சக்தி, அந்த ஜட சக்தியில குணங்கள்ல நம்ம கட்டுண்டு இருக்கோம் அப்படின்றத பார்க்கறோம். இந்த 3 குணங்கள்ல நம்ம எந்தெந்த செல்சரமோ அதுக்கான பலனை கர்மாவை நம்ம அனுபவிப்போம். மாறாக அவை என்னுள் அடக்கம். இந்த இயற்கையெல்லாம் பகவானுக்குள்ளார அடக்கம், சரிங்களா? முக்குணங்கள் எல்லாமே அப்படின்றத பார்க்குறோம். பகவானோட கண்ட்ரோல்ல சுப்ரீமசி தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் மூவகை குணங்களில் மங்கி இருப்பதால் இந்த மாதிரி இந்த 3 குணங்கள்ல தாக்கத்துல இருக்கோமா நம்மலாம், இல்யூஷன்ல. அதனால பகவானோட நிலையை அறிஞ்சிக்கிறதுன்றது ரொம்ப சிரமம், சரிங்களா? குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை முழு உலகமும் அறியாது. இந்த தெய்வீகமான நிலை, பகவானோட உயர்ந்த நிலையை அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுன்றது ரொம்ப சிரமம் அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் சொல்லுக்கு, சரிங்களா? நமக்குலாம் 7.14 ஸ்லோகம் யார் வாசிச்சு கொடுக்குறீங்க? ருக்மிணி மாதாஜி, உஷா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாசிச்சு கொடுங்க மாதாஜி. അധ്യായം 7 ശ്ലോകം 14. ദൈവീ ഹസ്യേഷാ ഗുണമയീ മമ മായാ ദുരത്യയാ മാം ഏവ യേ ഭരപത്യന്തേ மாயாம் ஏதாம் தரந்திதே. ஜட இயற்கையின் முக்குணங்களான எனது இந்த தெய்வீக சக்தி வெல்லுவதற்கரியது. ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் இதனை எளிதில் கடக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஸ்லோகத்துல என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இப்ப நம்ம இந்த ஜட இயற்கை பத்தி பார்த்தோமா, எல்லாமே வந்து இந்த சத்துவம் ரஜஸ் தமஸ்
நம்ம பார்த்தோமா எல்லாமே இந்த ஜட இயற்கை இந்த முகுணங்களும் இயங்கிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? இப்படிப்பட்ட ஜட இயற்கை முக்குணங்களால் ஆனதுன்றதை பார்க்குறோம். இது வந்து தெய்வீக சக்தி. இதுவும் பகவானோட எனர்ஜி தானே. மாயா சக்தியும் பகவானோட எனர்ஜி. அதனால அதுவும் என்னது தெய்வீகமானது தான். சரிங்களா? ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியோட தாழ்ந்திருந்தாலும் அதுவும் தெய்வீகமானது தான். அதை வந்து கிராஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். சரிங்களா? பகவானுக்கு பக்தி பண்ணாம இந்த சம்சார சாகரத்துலேருந்து நம்மளால என்ன பண்ண முடியாது, வெளியில வர முடியாது. ஏன்னா 3 குணத்துல ஏதோ ஒரு குணத்துல தான் நம்மளோட செயல் இருக்கும். நம்ம எந்த செயல் செஞ்சாலும் சாத்விகனும் ராஜசகுணம் தாமசகுணம் இதுல ஏதோ ஒரு குணத்தில் தான் இருக்கும். அந்த குணத்துல நம்ம எந்த செயல் செஞ்சாலும் அதுக்கு ஒரு கர்ம பலன் உண்டு. நல்லது செஞ்சா புண்ணியம், கெட்டது செஞ்சா பாவம். அப்ப அதை அனுபவிக்கிறதுக்காக பிறப்பிறப்பு சுழற்சி. இப்படிதான் இந்த இது ரொட்டேஷன் போயிட்டு இருக்கே தவிர இதுலேருந்து நம்ம வெளியில வருதுன்றது ரொம்ப சிரமம். அப்போ யாரால மட்டும்தான் வெளியில வர முடியும்? இதுலேருந்து இந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து வெளியில வர முடியும் அப்படின்னா, யார் ஒருத்தவங்க பகவான்கிட்ட சரணாகதி பண்றாங்களோ அவங்களால எளிதில் கடக்க முடியும் பிறப்பிறப்பு சுழற்சியை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? பெரிய கடல் இது. சரிங்களா? சம்சார சாகரம்ன்றது. ஆனா யாரு பக்தி பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு குட்டி பசு கண்ணுக்குட்டி இருக்கு இல்லைங்களா? அதோட பாதம் எவ்வளவு பெருசு இருக்கும்? குட்டியா இருக்கும். கண்ணுக்குட்டியோட பாதம் ரொம்ப குட்டியா இருக்கும். அதுல நீர் தேங்கி இருந்தா எவ்வளவு பெருசு இருக்கும்? இந்த இவ்வளோன்னு தண்ணி அதில் தேங்கி இருக்கும் இல்லையா? அதை நம்ம தாண்டத்துக்கு சிரமமா இருக்குமா? இருக்காது. அந்த மாதிரி சொல்லுவாங்க. நம்ம வந்து பக்தி பண்ணோம் அப்படின்னா இந்த சம்சார சாகரம் வந்து அந்த குட்டி கண்ணுக்குட்டியோட பாதம் அளவுக்கு சின்னதாயிடுமா. சரிங்களா? அந்த தண்ணி அதில் தேங்கி இருக்கிற தண்ணி அளவுக்கு அதை நம்மளால ஈஸியாக கடந்துட முடியும். சரிங்களா? அதனால் எளிதில் கடக்கலாம் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். 7.15 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? ருக்மிணி மாதா வாசிங்க மாதாஜி. नमां दुष्कृतिनो मूढा प्रपद्यन्ते नराधमः मायाहृद ज्ञान आसुरं பாவம் ஆஸ்ரித. சற்றும் அறிவற்ற மூடர்களும் மனிதரில் கடைநிலையோரும் மாயையால் அறிவு கவர்பட்டவர்களும் அசுரரின் நாத்திக தன்மையை ஏற்றவர்களுமான துஷ்டர்கள் என்னிடம் சரணடைவதில்லை. ஹரிபோல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரிபோல். ஸோ இப்போ யாரெல்லாம் பகவான்கிட்ட சரணாகதி பண்ணா நம்ம இந்த பிறப்பு சுழற்சியிலேருந்து வெளியில வரலாம். ஆனா இது தெரிஞ்சதுக்கு அப்புறமும் என்ன பண்ண மாட்டாங்க, சில மக்கள் சரணாகதி பண்ண மாட்டாங்க. அவங்களாம் தான் யாருன்றதை நம்ம இதில் பார்க்குறோம். சரிங்களா? மூடர்கள். அதுக்கப்புறம் கடைநிலையில் உள்ளோர், மனிதரில் கடைநிலையில் உள்ளோர், மாயையால் அறிவு கவரப்பட்டவர்கள். சரிங்களா? அசுரரின் நாத்திக தன்மையுடையவர்கள். இந்த 4 பேரும் என்ன 4 டைப் ஆஃப் பீப்புள் என்ன பண்ண முடியாது, பக்தி மார்க்கத்துக்கு வர மாட்டாங்க. சரிங்களா? அவங்களாம் தான் இவங்களாம். நாத்திகர்கள் அப்படின்றவங்க என்னன்னா ரொம்ப அறிவாளிகளா இருப்பாங்க. ஆனா வந்துட்டு கடவுள்லாம் ஏத்துக்க மாட்டாங்க. சரிங்களா? மாயையில சிக்கியிருப்பாங்க. கடவுள்லாம் ஏத்துக்க மாட்டாங்க. நம்மளை சுத்தி நிறைய பேர் பார்ப்போம். இதெல்லாம் வந்துட்டு ஃபாலோ பண்ண மாட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாங்களே அந்த மாதிரி. மூடர்கள் அப்படின்றவங்க எப்படி இருப்பாங்கன்னா இந்த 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 எக்ஸாம்பிள் தான். சரிங்களா? இப்போ ஒரு டாங்கி இருக்கு. அது வந்து என்ன பண்ணும், நிறைய இவ்வளோ பொதிய சுமக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு வந்துட்டு கொஞ்சோண்டு அந்த புல்லோ கேரட்டோ அதுக்கு என்ன வேணுமோ உணவு அதை கொஞ்சம் அதுக்கு முன்னாடி இப்படி கட்டி விட்டுருவாங்க இல்லையா? அந்த டாங்கி என்ன பண்ணும், இன்னும் கொஞ்சம் போனால் கிடைச்சிடும், இன்னும் கொஞ்சம் போனால் கிடைச்சிடும், இன்னும் கொஞ்சம் போனால் கிடைச்சிடும்னு என்ன பண்ணும், அது பாட்டுக்கும் அதை என்டிவர் பண்ணி அந்த ஒரு சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் அந்த உணவை சாப்பிட்றதுக்காக என்ன பண்ணுது, போயிட்டே இருக்கு. ஆனால் எவ்வளோ சுமக்குது, ஏகப்பட்ட சுமை. இந்த சுமையெல்லாம் அதோடதா, அந்த டாங்கியோடதா, அதுக்கு தேவையான சுமையா இதெல்லாம் ஒன்று கூட கிடையாது. எல்லாமே அந்த மனுஷனோடது தான் இல்லைங்களா? இதுக்கு சம்பந்தமா இந்த சுமைனா கிடையாது. அது மாதிரி தான் நம்ம இந்த உலகத்துல என்ன பண்ணுவோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த வாழ்க்கையை வாழ்வோம். சரிங்களா? அதை இப்படி போனா இந்த கொஞ்சம் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் பண்ணிக்கலாம், அப்படி போனா நம்ம விருப்பப்படி நம்ம வாழ்க்கை வாழ்ந்துடலாம், இப்படி போனா அதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், எவ்வளோ சுமையா சுமப்போம். இந்த சரீரம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நம்மளுதா அப்படின்னா இல்லை, டெம்பரவரி இல்லைங்களா? இதே சரீரத்தில் நம்ம இருக்க போறதில்ல, இதே ஃபேமிலி நம்மளுக்கு எப்பயும் இருக்க போறதில்ல, நம்மளோட எல்லாமே வந்துட்டு டெம்பரரி தானே. ஆனா எல்லாத்தையும் நம்ம என்ன பண்றோம், சுமக்கிறோம். சுமந்து என்ன எதுக்காக, சின்ன சின்ன சந்தோஷம், இதை அடைஞ்சிடலாம், இப்படி அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்றோம், அந்த சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனில் போகிறோம். ஆனால் எந்த சுமையும் நம்புறது இல்லை இல்லையா? அது மாதிரி நிறைய பேர் என்னென்னா ஒரு புல்லுக்கட்டு கிடைப்பதற்காக கழுதை மிகவும் கடினமாக உழைக்க வேண்டும். ஏன் அப்படின்னு பார்க்குறோம். முட்டாள்தனமாக இல்லையா? கரெக்டு. இதுக்கு சாப்பாடு கொஞ்சோண்டு வேணும், அதுக்காக இவ்வளவு என்ன பண்ணுது, பிரயத்தனம் பண்ணுது. அதுவும் அதோட சுமையே இல்லை.
சிலர் ஆன்மீக வாழ்க்கைக்கு நேரம் இல்லை, எனக்கு டைம் இல்லை, என் ஃபேமிலியை பார்த்துக்கணும், என் ஃபேமிலிக்கு நான் இவ்வளோ சொத்து சேர்த்து வைக்கணும், அவங்களுக்கு என்னோட கடமை இருக்கு, இதெல்லாம் நான் அவங்களுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண மாட்டாங்க, வர மாட்டாங்க. சரிங்களா? அதுக்காக அதெல்லாம் விடணும்னு இல்லை, ஓவர் என்டிவர் பண்றவங்களுக்கு தான். சரிங்களா? பேசிக்கா நம்ம என்ன பண்ணோம், நம்ம ஃபேமிலிக்கு என்ன வேணுமோ அதை பண்ணணும், நம்மளோட கடமை நம்ம கரெக்டா பண்ணணும், அதுவும் பட்டுதல் இல்லாம. ஆனா என்னன்னா சிலவங்க ஆன்மீகமே என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, முழுக்க முழுக்க இந்த மாதிரி பாட்லி பிளாட்ஃபார்ம்லயே இருப்பாங்க. அந்த நிலை என்னன்னா வாழ்க்கையில் நேரம் இல்லைன்னுவாங்க. அது மாதிரி பொருளீட்ட மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியுள்ளது. உண்மையில் அவர்களுக்கு சாப்பிடவோ அல்லது தூங்கவோ நேரம் இல்லை. சிலவங்களுக்கு சாப்பிட தூங்க கூட நேரம் இருக்காது. அவ்வளோ என்டிவர் பண்ணி லைஃப் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த வாழ்க்கை வந்து மூடர்களோட வாழ்க்கை அப்படின்றது. ம் அதுக்கப்புறம் வந்து மனித இனத்தில் தாழ்ந்தவர்கள் அப்படின்றதுல பார்த்தீங்கன்னா இந்த ஜஹாய் மத ஸ்டோரி வரும். இவங்க என்னன்னா இந்த இதுதான் இதுக்கு வர மாட்டாங்க, பக்திக்கு வர மாட்டாங்க. சில பல தவறான பழக்கங்கள்லாம் அவங்க வச்சிருப்பாங்க. அப்போ வந்து நித்யானந்த பிரபு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நாம சங்கீர்த்தனத்தை சொல்லி கொடுப்பாங்க. அப்போ இவங்க தவறான பழக்கத்தில் இருந்ததுனால என்ன பண்ணிடுவாங்கன்னா இவங்க நித்யானந்த பிரபுவை அடிச்சிடுவாங்க கல்லால் தலையில. சரிங்களா? அப்போ அவங்களுக்கு அங்கே ரத்தம் வந்துடும். அப்போ வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து சுதர்சனத்தை அவங்க மேலே பிரயோகப்படுத்துவாங்க. அப்போ நித்யானந்த பிரபு என்ன பண்ணுவாங்கன்னா ப்ரே பண்ணுவாங்க, அப்படி பண்ண வேண்டாம் அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் இவங்க அதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் அந்த பக்தி அதை நம்ம கண்டிப்பாக பண்ணணும் லைஃப்பில் அப்படின்றத தெரிஞ்சு இவங்க 2 பேரும் ரொம்ப சிறந்த பக்தர்கள் ஆவாங்க அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? ஸோ இந்த மனித இனத்தில் தாழ்ந்தவர்கள்ன்றது அந்த வேல்யூ தெரியாமல் இருப்பாங்க. அந்த ஆரியன் அப்படின்போது சமூகம், சோஷியல் இதெல்லாம் இருக்கு இல்லையா? சமூகம், அதுக்கப்புறம் வந்துட்டு ஆன்மீகம், அதுக்கப்புறம் வந்து அரசியல், இது எல்லாத்துலேயும் வந்துட்டு கரெக்டாக வேதிக் கல்ச்சர் லைஃப் ஸ்டைலில் வாழணும். ஆனால் இவங்க வந்து அந்த ஆன்மீகம் அதில் வந்துட்டு இல்லாமல் இருப்பாங்க, ஒரு நல்ல ஒரு ஆரியனம் இல்லாமல் இருப்பாங்க. அதுதான் நம்ம இதில் பார்க்குறது. இன்னொன்று வந்து இந்த பேய் குணம் அப்படின்றது என்னென்னா ஆசுரபாவம், நான் தான் கடவுள்ன்றவாங்க இவங்க. சரிங்களா? எல்லாரையும் விட என்ன பண்ணிடுவாங்கன்னா இவங்களாவது என்னன்னா ஏத்துக்காம தன்னோட வாழ்க்கையை வாழணும், இல்லை கடவுள் இல்லை அப்படின்ட்டு இருப்பாங்க. இவங்க என்ன நான் தான் கடவுள்ன்றவாங்க. சரிங்களா? ராவணன் உலகை வெல்ல விரும்புகிறார் அப்படின்னு பார்க்குறோம். ஹிரண்யகசிபு, ராவணன் இவங்களாம் வந்துட்டு இந்த பாவத்தில் வந்துடுவாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி 4 வகையான மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பக்திக்கு வர மாட்டாங்க அப்படின்றத பார்க்குறோம். இப்போ நம்ம 4 வகையான மக்கள் யாரெல்லாம் பக்திக்கு வருவாங்கன்றது இந்த ஸ்லோகத்தில் நம்ம பார்க்கலாம். யாருக்கு ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கு? ஹரே கிருஷ்ணா. யாருக்கு இல்லையா? நானே மாதாஜி, வாசிக்கிறேன். யார் சொல்றீங்க? உஷா மாதாஜியும் ஷர்மிளா ஷர்மிளா மாதாஜி வாசி. ஷர்மிளா மாதாஜி வாசிச்சு கொடுங்க அவசியம். சதுர்விதா பஜந்தே மாம் ஜனா சுக்ரிதினோ அர்ஜுன ஆர்த்தோ ஜிக்ஸ ஞாசூர் அர்த்தாதி ஞானி ச பரதர்சப. பரதர்களில் சிறந்தவனே, 4 விதமான நல்லோர் எனக்கு தொண்டு புரிகின்றனர். துயருற்றோர், செல்வத்தை விரும்புவோர், கேள்வியுடையோர், பூரணத்தின் அறிவை தேடுவோர் என்பவர் அவர்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணம். தேங்க்யூ மாதாஜி. ஹரிபோல். ஸோ இந்த 4 வகையான மக்கள் யாரு அப்படின்னா துயருற்றோர், செல்வத்தை விரும்புவோர், கேள்வியுடையோர், பூர்ண அறிவை தேடுவோர். இந்த 4 வகையான மக்கள் வந்து பக்திக்கு வந்துருவாங்க. சரிங்களா? நம்மளே பார்ப்போம், நிறைய வாழ்க்கையில கஷ்டம் இருக்கு, முடிஞ்ச வரைக்கும் சரி பண்ணணும்னு நினைப்பாங்க. முடியல அப்படின்னும் போது என்ன பண்ணிடுவாங்க, உயர்ந்த சக்தியை தேடி கோயிலுக்கு வர ஆரம்பிச்சிடுவாங்க. அது தேவர்கள் கோயிலுக்கு வருவாங்க, பகவான்ட்டி வருவாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு பொருள் அனுபவிக்கணும், இந்த உலகத்துல இன்பங்களை அனுபவிக்கணுன்றதுக்காகவும் பக்திக்கு வரவங்க இருப்பாங்க. எனக்கு வந்து செல்வம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு இது பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுவாங்க. அந்த மாதிரியும் பக்திக்கு வரவங்க இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து கேள்வி இருக்கும், நம்ம ஏன் இங்க இருக்கோம், நம்மளுக்கு ஏன் இறப்பு வருது, நம்மளுக்கு ஏன் பிறப்பு இருக்கு, பிறப்புக்கு அப்புறம் இறப்புக்கு அப்புறம் என்ன அப்படின்றதெல்லாம் நிறைய கொஷின்ஸ் வச்சிருப்பாங்களா, அந்த மாதிரி உள்ளவங்க பக்திக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பகவானை பத்தியே தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காகவே பக்திக்கு வரவங்களும் இருக்காங்க. சரிங்களா? இந்த மாதிரி 4 வகையான மக்கள். இதுல வந்து எக்ஸாம்பிள்ஸ் இங்கேயும் நம்ம பார்க்குறோம். ஒன்று ரொம்ப ரொம்ப உயர்ந்த பாஸ்ட் டைம்ஸு. ஒன்று சொன்னோன்னா நிறைய டைம் எடுத்துடும். அப்படியே மேலோட்டமாக சொல்கிறேன். சரிங்களா? கஜேந்திரர், திரௌபதி அம்மா, அப்புறம் வந்து இது வந்து வியாசரும் அவங்களோட மனைவி பித்திகாவும். சரிங்களா? இவங்களோடது. இவங்க 3 பேர்லேயுமே பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் என்னென்னா அந்த சிரமம் இருந்தது இல்லையா அவங்க வாழ்க்கையில். இப்போ கஜேந்திரனுக்கு வந்து முதல்ல வந்து காலை கடிச்சிடும். அப்போ வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆதி மூலமே அப்படின்னு பகவானை கூப்பிடுவாங்க, அந்த ஸ்ட்ரெஸ் இல்லைங்களா? அப்போ என்ன ஆகுது, பகவான் வந்து அவங்கள வந்து முக்தி கொடுக்குறாங்க அவங்களுக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து திரௌபதி அம்மா ரொம்ப சிரமம். 5 பாண்டவர்கள் இருக்காங்க, அவங்க ஹஸ்பண்ட் எல்லாரும் ரொம்ப திறமைசாலி, தர்மவான்,
அப்படிலாம் இருக்காங்க சரிங்களா. அப்படிப்பட்டவங்க, அதுவும் எல்லாரும் அரசர்கள் வேற, எந்த குறையும் இல்லை, அவங்களாம் அரசர்கள் எல்லாம். அப்படிப்பட்டவங்களோட ஒய்ஃபுக்கு என்ன ஆயிடுது, ஒரு அரசவையில கஷ்டம் வந்துடுது இல்லைங்களா. அப்போ அவங்க என்ன பண்றாங்க, கோவிந்தா அப்படின்னு பகவானை கூப்பிடுறாங்க, பகவான் அவங்கள பாதுகாக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி இவங்க வியாசர் பித்திகா, அவங்க பித்திகா அவங்களோட வயிற்றுல வந்துட்டு சுகதேவ கோஸ்வாமி இருப்பாங்க சரிங்களா. பல வருடங்களா இருப்பாங்க, ஆல்மோஸ்ட் 16 இயர்ஸ், வெளியிலே வர மாட்டாங்க. அப்போ அவங்க வருத்தத்தோட பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணுவாங்க. அப்போ பகவான் வந்து அவங்க அந்த நிலையை வந்து அவங்களுக்கு சரி பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம் சரிங்களா. ஸோ இந்த மாதிரி கஷ்டத்தில் இருக்கும் இவங்களாம் ஆல்ரெடி டிவோட்டீஸு, ஒரு எக்ஸாம்பிளுக்காக பார்க்குறோம் சரிங்களா. ஆல்ரெடி திரௌபதி அம்மா, கஜேந்திரன், வியாசர் பித்திகா, வியாசர் வந்து பகவானோட அவதாரம், சக்தி ஆவேஷ அவதாரம். ஆனால் ஒரு எக்ஸாம்பிளுக்கு துயரத்தில் உள்ளோர் பகவானை தஞ்சம் அடைகிறாங்க அப்படின்றதுக்கு எக்ஸாம்பிளா பார்க்குறோம். அது மாதிரி பரீட்சித் மகாராஜர், அவங்களும் ரொம்ப சிறந்த டிவோட்டி சரிங்களா. அவங்க வந்து ரொம்ப ரொம்ப சிறந்த டிவோட்டி, பிறப்புலேருந்து இறக்கும் வரைக்குமே பகவான் அவங்க கூடவே தான் இருப்பாங்க சரிங்களா. அந்த மாதிரி ரொம்ப உயர்ந்த ஒரு டிவோட்டி அவங்க. அவங்களுக்கும் வந்துட்டு 7 நாள்ல மரணம்னும் போது அவங்களும் என்ன பண்ணிடுறாங்க, வந்து பாகவதம் கேட்குறாங்க, பகவானோட கதா கேட்குறாங்க. அதை நல்லபடியாக கேட்டு நம்ம அப்படி கேட்கணும், பரீட்சித் மகாராஜர் மாதிரி கேட்கணும் சரிங்களா. அதுலேயே முக்தி அடைகிறாங்கன்றதை நம்ம பார்க்குறோம் சரிங்களா. கேள்வி உடையவர்களுக்கும் இவங்களை நம்ம எடுத்துக்கலாம். நிறைய கொஷின்ஸ் கேட்பாங்க. அர்ஜுனர் இப்போ பகவத்கீதையில் கொஷின்ஸ் கேட்குறாங்களோ அது மாதிரி பாகவத்தில் நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய கொஷின்ஸ் கேட்பாங்க. அதுக்கு சுகதேவ் கோஸ்வாமி ரொம்ப அழகாக பாகவதம் நரேட் பண்ணுவாங்க அவங்களுக்கு. அப்போ கேள்வி உடையவர்களையும் வருவாங்க. அதுக்கப்புறம் துருவ மகாராஜர், அவங்களது வந்து என்னன்னா பொருள் வேண்டி சரிங்களா, அவங்களோட பாஸ்ட் டைம். அதுக்கப்புறம் வந்து ஹனுமான், அவங்க வந்து அவங்களுக்கு வந்து துயரத்துல இருந்தவங்க பக்தி பண்ணாங்களா, இவங்க ராமருக்குன்னா இல்லை சரிங்களா. கேள்விகள் ஏதாவது இருந்ததா, அதுவும் இல்லை. பொருள் உலகத்துல ஏதாவது ஆசைப்பட்டாங்களா, அதுவும் இல்லை. முழுக்க டெடிகேட்டடா என்ன பண்ணாங்கன்னா ராமருக்கு சேவை பண்றாங்க சரிங்களா. அந்த மாதிரி பகவானுக்காகவே பக்தியில் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இவங்க வந்து சௌனகா ரிஷிகள் வந்து சுதகோஸ்வாமி கிட்ட நிறைய கேள்விகள் கேட்பாங்க. பாகவதம் ஸ்டார்ட்டே இப்படிதான் ஆகும். அப்போ சுதகோஸ்வாமி சௌனகா ரிஷிகளுக்கு என்ன பண்ணுவாங்க, பாகவதம் நரேட் பண்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம் சரிங்களா. ஸோ இந்த மாதிரி 4 வகையான மக்கள். இல்லை துருவரோட ஸ்டோரி வரலையா, ஐ திங்க் நெக்ஸ்ட் இதில் வரும்னு நினைக்கிறேன், நாளைக்கு பிபிடியில் வரும்னு நினைக்கிறேன். சரி, நான் ஸ்டோரி இருக்குன்ட்டு அங்கே பார்த்துக்கலான்னு பார்த்தேன். துருவ மகாராஜர் அப்படிதான், அவங்களுக்கு வந்து உயர்ந்த ராஜ்யம் வேணும், அவங்கள வந்து அவங்க அப்பா இன்சல்ட் பண்ணிடுவாங்க சரிங்களா. உத்தம பாதை வந்து இன்சல்ட் பண்ணிடுவாங்க. அப்போ அவங்க வந்து கோச்சிட்டு ராஜ்யத்துலேருந்து வெளில வந்துடுவாங்க. 5 வயது தான் அவங்களுக்கு சரிங்களா. அப்போ அவங்க வந்து தபஸ் பண்ணுவாங்க நாரதரோட கைடன்ஸில். அதுக்கப்புறம் அவங்க முன்னாடி பகவான் வந்து காட்சி கொடுப்பாங்க. 5 வயசு தான், 6 மாசத்துல பகவானை வந்து அவங்க வந்து காட்சி கொடுக்குற அளவுக்கு தபஸ் ரொம்ப சிறப்பாக பண்ணுவாங்க. அப்போ அவங்க வந்து பகவான் வருவாங்க, அவங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவாங்க, துருவ நட்சத்திரம் உருவாக்கி அதில் அவங்கள ஆட்சி பண்ண வைப்பாங்க. அதே மாதிரி பக்தியில் அவங்க ரொம்ப சிறப்பாக இருப்பாங்கன்றதை பார்க்குறோம் சரிங்களா. 7.17 ஸ்லோகம் யாரும் வாசிக்க விருப்பப்படுறீங்களா? நான் வாசிக்கட்டுமா மாதாஜி? உஷா மாதாஜி வாசி கொடுங்க. மாதாஜி நான் வாசிக்கிறேன். ருக்மணி மாதாஜி வாசிக்கிட்டோம். ஹரே கிருஷ்ணா. வாசி கொடுங்க. தேஷாம் ஞானி நித்யயுக்த ஏக பக்திர் விசிஷ்யதே பிரியோ ஹி ஞானினோ தெரத்ம அகம் சச்ச மம் பிரியா. இவர்களில் முழு ஞானத்துடன் எப்போதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டு இருப்பவனே சிறந்தவன், ஏனெனில் நான் அவனுக்கு மிகவும் பிரியமானவன், அவனும் எனக்கு மிகவும் பிரியமானவன். ஹரே கிருஷ்ணா. சோ இந்த ஸ்லோகத்துல என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, முழு ஞானத்துடன் சரிங்களா. இதுல இப்ப 4 பேர் பார்த்தோமா, துயருற்றோர், செல்வத்தை விரும்புவோர், கேள்வியுடையோர், அதுக்கப்புறம் பகவானுக்காக பக்தி பண்ணுங்க ஞானி அப்படின்னு பார்த்தோமா. இல்லை ஞானம் தான் சிறந்தவங்க, ஞானி தான். எதனாலன்னா இவங்களுக்குலாம் வேற வேற இன்டென்ஷன்ல பக்திக்கு வந்தாங்க. துயரம் போகணும்னு, அப்புறம் வந்து செல்வம் வேணும், அதாவது பொருள் உலகத்துல எதையோ அனுபவிக்கணும்னு, அதுக்கப்புறம் வந்து கேள்விகளுக்கு விடை கிடைக்கணும்னு. ஆனா ஹனுமான் என்ன பண்ணாங்க, பகவானுக்காகவே அவங்க பக்தி தொண்டில் இருக்காங்க இல்லையா. ஸோ அவங்க தான், அதாவது அந்த மாதிரி ஞானிகள் உயர்ந்தவங்க அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா ஞானிகளுக்கு பகவானை ரொம்ப பிடிக்கும், பகவானுக்கு ஞானிகளை ரொம்ப பிடிக்கும். பகவானுக்கு யாரெல்லாம் பிடிக்குன்றாங்களோ அந்த மாதிரிலாம் நம்ம இருக்குன்னு நினைக்கணும் சரிங்களா. அதுதான் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது. ஓகே, 7.19 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? உஷா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அத்தியாயம் 7 ஸ்லோகம் 19. பஹூனாம் ஜன்மநாமந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவா சர்வம் இதீஷ
மகாத்மாஷு துர்லப. பற்பல பிறவிகளுக்கு பின் உண்மையான அறிவுடையவன் எல்லா காரணங்களுக்கும் காரணமாக எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரணடைகிறான். அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன். ஹரே கிருஷ்ணா. நம்ம என்ன பண்ணிருக்கோம், பல பிறவிகள்லாம் எடுத்திருக்கோம் சரிங்களா. அதுல வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல என்ன பண்ணிடுறோம், நம்ம உண்மையான அறிவுடையவன். மாதாஜி இது மியூட் போட்டுக்கிறீங்களா உஷா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஒரு கட்டத்துல என்ன பண்றோம் அப்படின்னா, நம்மளுக்கு நல்ல நாலேஜ் கெயின் ஆயிடுது. என்ன நாலேஜ் கெயின் ஆயிடுது, பகவான் தான் சர்வ காரணம், சுப்ரீம் அவங்க தான் அப்படின்ட்டு தெரிஞ்சு நம்ம என்ன பண்ணுவோம், அவங்களுக்கு பக்தி பண்ணுவோம் இல்லைங்களா, சரணாகதி பண்ணுவோம் அவங்களுக்கு. அத்தகைய ஆத்மா தான் என்னதுன்னா மகாத்மா. அவங்கள மகாத்மா. பக்தி பண்ணாதவருக்கு வெறும் ஆத்மா. யார் ஒருத்தவங்க பற்பல பிறவிகளுக்கு பின், அப்ப பிறப்பிறப்பு சுழற்சி இருக்குன்னு தெரியுது, அதுல ஒரு பியூரிஃபிகேஷன் வந்து பகவான் தான் எல்லாம் தெரிஞ்சு சரணாகதி பண்ணவங்களா மகாத்மா. அந்த மாதிரி உள்ளவங்க மிகவும் அரிதானவன். நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துலாம் பார்த்தோம் இல்லையா, மேரத்தான் ரேஸ்ல போற மாதிரி நிறைய பேர் வருவாங்க, அதுல கொஞ்சம் பேர் பக்குவம் அடைவாங்க, அந்த பக்குவமான ஒரு சிலவங்களை தான் பர்ஃபெக்ஷனுக்கு வராங்கன்றது. அந்த மாதிரி இந்த மகாத்மாக்கள்லாம் ரொம்ப ரேரு சரிங்களா. நம்ம நல்லபடியாக ஏற்றுக்கணும் பகவானை, சுப்ரீம், அவங்ககிட்ட பக்தி பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. 7.20 and 21 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? சரஸ்வதி மாதாஜி வாசிச்சு கொடுங்க, அன்மியூட் பண்ணிருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா. 7:20 ஞானா பிரபத்யே அந்ய தேவதா தம் தம் நியமம் ஆஸ்தாய பிரகிருத்யா நியதா ஸ்வயா. ஜட ஆசைகளால் அறிவை இழந்தவர்கள் தேவர்களிடம் சரணடைந்து தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாட்டு முறைகளையும் நியமங்களையும் பின்பற்றுகின்றனர். யோயோ யாம் யாம் தனும் பக்த யார்ச்சித்தும் இச்சதி தஸ்ய தஸ்யாச்சலாம் ஸ்ரத்தாம் தாம் ஏவ வித்ததாம் யகம். எல்லோரது இதயத்திலும் நான் பரமாத்மாவாக இருக்கிறேன். தேவர்களை வழிபட வேண்டுமென ஒருவன் விரும்பும் போது அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செய்வதற்கான அவனது நம்பிக்கையை நானே பலப்படுத்துகிறேன். ஹரே கிருஷ்ண. ஜட ஆசைகளால் இப்ப இந்த மாதிரி இருக்கணும். எப்படி இருக்கணும், அந்த 4 வகையான மக்கள்ல ஞானி மாதிரி இருக்கணும். அந்த அவங்க எப்படிப்பட்டவங்க, மகாத்மா. பகவானை தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதே மாதிரி பகவானுக்கும் அவங்கள தான் பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கணும். ஆனா அந்த நிலைக்கு வராம என்ன ஆயிடும், நிறைய பேருக்கு ஜட ஆசைகள்ல தான் முக்திலாம் வேண்டாம், இருக்கிற உலகத்திலேயே நான் நல்லா வாழ்ந்துக்கிறேன், எனக்கு இதுலயே சந்தோஷம்தான். பிறப்பிறப்புல எவ்வளவு சந்தோஷம், அதுக்கப்புறம் முக்குணங்கள்னால வர அதிபுத அதிதெய்வ அதெல்லாம் எவ்வளவு கஷ்டன்றது தெரியாது, இருந்தாலும் இதுலயே நான் நல்லா இருந்துக்கிறேன்றதுல என்ன பண்ணுவாங்க, தேவர்கள்கிட்ட நான் வழிபாடு பண்ணிக்கிறேன்னு தேவர்கள்கிட்ட தஞ்சம் அடைவாங்க சரிங்களா. அப்ப ஜட இயற்கைக்கு ஏற்ற வழிபாட்டு முறைகளையும் நியமங்களையும் பின்பற்றுகின்றனர். சாத்விக குணத்துல உள்ளவங்க அவங்களுக்கு விருப்பமான முறையில தேவர் வழிபாடு பண்ணுவாங்க, அதாவது தேவர்கள் எல்லாம். அதே ராஜச குணத்துல உள்ளவங்க உக்ரமான தெய்வங்களை வழிபாடு பண்ணுவாங்க. தாமச குணத்துல உள்ளவங்க பூத்த பிரேதங்களை வழிபாடு பண்ணுவாங்க. அந்த மாதிரி அவங்க இயற்கைக்கு ஏற்ற மாதிரி முறைகள் நியமனங்களை அவங்க பின்பற்றுறாங்கன்றத பார்க்குறோம். அப்போ எல்லோருடைய இதயத்திலும் யார் இருக்கா, அழகாக சொல்கிறாங்க பாருங்க இதுலேயும் சரிங்களா. பகவத்கீதையில் நிறைய இடத்துல வரும், நான் எல்லோருடைய இதயத்திலும் பரமாத்மாவாக இருக்கேன் அப்படின்றத பகவான் சொல்லுவாங்க. தேவர்களை வழிபட வேணும்னு ஒருத்தவங்க விருப்பப்பட்டா பகவான் அவங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க சரிங்களா. அவங்களுக்கு அந்த தேவர்களுக்கு செய்கிற பக்தி அவங்க பலப்படுத்துகிறாங்க, அதை நம்ம பார்க்குறோம் சரிங்களா. ஏன்னா கிருஷ்ண பக்தி அப்படின்றது அன்பின் வெளிப்பாடு, அது வந்து கட்டாயப்படுத்தி வராது. யாரையும் நம்ம வந்து என்கிட்ட நீ அன்பாக தான் இருக்கணும் நம்ம வந்து கட்டாயப்படுத்த முடியாது, அது இயல்பாக வரணும் இல்லைங்களா. அப்போ தேவர்கள்கிட்ட தான் பக்தி பண்ணணும்னு விருப்பப்படுறவங்களும் இதயத்துலேருந்து பகவான் என்ன பண்ணுறாங்க, அதுக்கேற்ற அனுகிரகங்களை தராங்க. 72 73 ஸ்லோகங்கள், சாரி 22 23 ஸ்லோகங்கள் யார் வாசிக்க விருப்பப்படுறீங்க? ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் என்னம்மா? நானே வாசிக்கட்டுமா? சரி, ருக்மிணி மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. சதயா ஹிருத்தயா யுக்தஸ் தஸ்யாராதனம் இஹதே லபதே ச தத காமான் மயைவ விஹிதான் ஹி தான். இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயல்கிறான். ஆனால் உண்மையில் இந்த நன்மை எல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்பட்டு படுபவையாகும். ஸ்லோகம் 23. அந்தவத் துபலம் தேஷாம் தத் பவத்ய
त्वमेधसां देवान् देव यज्ञो यान्ति मத் பக்தா யாந்தி மாம் அபி. தேவர்களை வழிபடும் சிற்றிரவு படைத்த மக்களது பலன்கள் தற்காலிகமானதும் ஓர் எல்லைக்கு உட்பட்டதாகும். தேவர்களை வழிபடுவோர் தேவர்களின் உலகங்களுக்கு செல்வார். ஆனால் எனது பக்தர்கள் இறுதியில் எனது உன்னத உலகை அடைகின்றனர். ஹரிபோல். ஹரே கிருஷ்ணா. சோ இப்போ இங்க தேவர்கள் வழிபாடு பண்றவங்க தேவர்களோட உலகத்துக்கு சென்றடைறாங்க. சரிங்களா? ஆனா பகவானை வழிபாடு பண்றவங்க பகவான் லோகத்துக்கு. யாருக்கெல்லாம் வந்து கோலகம் வைகுண்டம் போகணுமோ அவங்களாம் கிருஷ்ண பக்தி பண்ணணும். இல்ல நான் இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில இருந்துக்கிறேன், தேவர்களை வழிபாடு பண்ணி தேவர்கள் லோகத்துக்கு போறேன் அப்படின்றவங்க தேவர்கள் வழிபாடு பண்ணணும். சரிங்களா? அதுதான். அப்ப இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து தேவர்கள் வழிபாட்டுல இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு நம்ம நிறைய பாக்குறோம்ல, நிறைய நம்பிக்கையின் பேர்ல சிலவங்க வந்துட்டு ஒவ்வொரு தேவர்களை வழிபாடு பண்ணுவாங்க. அவங்க நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி தனது ஆசைகளை பூர்த்தி செய்கிறாங்க. இப்போ செல்வம் வேணும்ன்றவங்க இது மகாலட்சுமி அம்மாவை, விக்னங்கள் போகணுன்றவங்க கணேசர் இல்லைங்களா, லார்ட் கணேஷாவை, அந்த மாதிரிலாம் வழிபாடு பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி அவங்களோட ஆசைகளை அவங்க பூர்த்தி பண்ணிக்கிறாங்க. ஆனால் இந்த உண்மைகள் எல்லாம் நன்மைகள்லாம் யாரால் தான் அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா பகவானால தான் கிடைக்குது, இன்டைரக்டா. சரிங்களா? ஸ்ட்ரைட்டா பகவான்கிட்ட போகாம இன்டைரக்டா தேவர்கள் மூலியமா வராங்க, அவங்களுக்கு பலனும் கிடைக்குது, பகவான் மூலியமா அவங்களுக்கு கிடைக்குது. அப்ப தேவர்கள் வழிபாடு பண்றவங்க பலன்கள் வந்து தற்காலிகமானது. சரிங்களா? ஏன்னா தேவர்களுக்கும் பிறப்பிறப்பு சுழற்சி இருக்குன்னும் போது அவங்க கொடுக்குற பலன்களும் என்ன, தற்காலிகமானதுதான். இப்ப இந்திரனுக்கு யாரு அஸ்வமேத யாகம் பண்றாங்களோ அவங்க போகலாம். அது மாதிரி பிரம்மா வரைக்கும் அந்தந்த தபஸ் பண்ணவங்க அந்தந்த இடத்தை அடையலாம். அப்போ லிவிங் என்டிட்டி யார் வேணாலும் அங்கே போகலாம். அப்போ அந்த மாதிரி தேவர்கள்கிட்ட நம்ம வந்து பலனை கேட்கும்போது அது என்ன ஆகும், அது நிரந்தரமாக இருக்காது. ஏன்னா அதுலேயே அவங்களே நிரந்தரமாக இல்லை அந்த போஸ்ட்லேயே, இல்லைங்களா? அப்போ தற்காலிகமானது, ஒரு எல்லைக்கு உட்பட்டது. அவங்க எவ்வளோ காலம் அவங்க இருக்காங்களோ அந்த வரைக்கும் தான் அதை கொடுக்க முடியும். சரிங்களா? அந்த அளவில். ஸோ அந்த மாதிரி நம்ம இங்கே பார்க்குறோம். அப்போ தேவர்களை வழிபடும்போது தேவர்களின் உலகங்களுக்கு செல்வர். யார் யார் வழிபடுறாங்களோ அங்கே. ஆனால் யார் பகவானை வழிபாடு பண்ணுறாங்களோ அவங்க பகவானோட உலகத்தை அடைகிறாங்க. நித்தியமான உலகம், திரும்பி வர மாட்டோம். சரிங்களா? 7.24 ஸ்லோகம் யாருக்கு வாசிக்கிறது இருக்கு? உஷா மாதாஜி வாசிக்கிறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிக்கிறேங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 7 ஸ்லோகம் 24. அவ்யக்தம் யக்திம் ஆபனம் மன்யந்தே மாம் அபுத்தயः பரம்பாவம் அஜானந்தோ மமாவ்யயம் அனுத்தமம். என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் கிருஷ்ணர் எனப்படும் பரம புருஷ பகவானாகிய நான் முன்னர் அருவமாக இருந்ததாகவும் தற்பொழுது உருவத்தை ஏற்றிருப்பதாகவும் எண்ணுகின்றனர். அவர்களது சிற்றறிவினால் அழிவற்றதும் மிக உயர்ந்ததுமான எனது பரம இயற்கையை பற்றி அவர்கள் அறியார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பக்குவம் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பகவான் உள்ளது உள்ளபடி தெரிஞ்சுக்காம, பகவானுக்கு ரூபம் இருக்கு, அவங்களோட அந்த உயர்ந்த சுப்ரீமசி அதெல்லாம் தெரிஞ்சுக்காம என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் வேற ஒரு நிலையில அவங்களோட புரிதல்லாம் இருக்கும். சரிங்களா? அப்ப அருவமாக இருந்தாங்க, அதுக்கப்புறம் உருவத்தை ஏற்றிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தற்காலிகமா. சரிங்களா? எப்பயுமே அவங்க அருவத்தில் தான் இருப்பாங்க, என்னென்ன அவதாரம் வேணுமோ அப்பப்போ உருவம் எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு நிலையில அவங்களோட எண்ணம் இருக்கும் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? அப்ப அழிவற்றது உயர்ந்த பகவான் உண்மையான இயற்கையே அவங்களால என்னங்க மாதாஜி? ரூபம் இல்லாம இருக்கிறது, ரூபம் இல்லாம இருக்கிறது, ரூபம் இல்லாம இருக்கிறது, அதுதான் அருவம். சரிங்களா? பிரம்மஜோதின்னு சொல்லுவோமா, பகவானோட தேஜஸ் மட்டும் அதுதான் பேஸ். அதுல இருந்து பகவான் வந்து ஒவ்வொரு ரூபத்துல அவதாரம் எடுத்து திரும்பி அவங்க அருவத்தில் தான் இருப்பாங்கன்றது அவங்களுக்கு நம்பிக்கையா இருக்கும். சரிங்களா? ஸோ அது ஆனா அது உண்மையானா இல்ல, பகவான் வந்து ரூபத்தோட தான் இருக்காங்க, அதுதான் உண்மையானது. சரிங்களா? அதுதான் நம்ம இங்க பாக்குறோம். இப்ப 25-26 ஸ்லோகம் யார் வாசிக்க விருப்பப்படுறீங்க? ஷர்மிளா மாதாஜி, ருக்மிணி மாதாஜி, சரஸ்வதி மாதாஜி, வேற யாரும் புதுசா யாருக்கும் வாசிக்கணுமா? மாதாஜி யாரும் படிக்கலன்னா நான் படிக்கிறேன். அவசியம் வாசிக்கிறேங்க சரஸ்வதி மாதாஜி. 7.25 நாகம் பிரகாஷ சர்வஸ்ய யோக மாயா சமாவிருத்த மூட்டோ அயம் நாபி ஜனாதி லோகோ மாம் அஜம் அவ்யயம். சிற்றறிவோடையோருக்கும் முட்டாளுக்கும் நான் ஒருபோதும் தோன்றுவதில்லை. நான் எனது அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன். எனவே நான் பிறப்பற்றவன், அழிவற்றவன் என்பதை இவர்கள் அறிவதில்லை. 7.26 வேதாகம் சம்மதீதானி வர்த்தமானானி சார்ஜுன பவிஷ்யானி ச பூதானி மாம் து வேதன
கஷ்டன. அர்ஜுனா, முழு முதற் கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, இனி நடக்கப் போகின்றவை அனைத்தையும் அறிவேன். நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கு அறிவேன். ஆனால் என்னை அறிந்தவர் யாரும் இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். சோ இப்ப யாரெல்லாம் பகவான் நடந்த நிலை, அவங்களோட ரூபம் இருக்கு, அவங்க வந்து உயர்ந்தவங்க, அவங்க இந்த மாதிரி எனர்ஜிஸ்லாம் வந்து அவங்களோட எனர்ஜிஸ்லாம் இதெல்லாம் இந்த உலகங்களை இயக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களோட இப்ப எல்லாத்துலயும் அவங்க ஊடுருவி இருக்காங்க. அவங்களோட உயர்ந்த உண்மை வேற எதுவும் கிடையாது. இப்படி நிறைய விஷயம் இல்லைங்களா, பகவான் நாமரூப குணநிலைகள் இது மாதிரி நிறைய நம்ம தெரிஞ்சுக்கிட்டே போகலாம். இதெல்லாம் தெரியாம என்ன பண்ணுவாங்கன்னா சில சமயம் என்ன ஆயிடும்னா அவங்களுக்கு புரிதல் இருக்காது. உயர்ந்த நிலையை புரிதல் இல்லாமல் இருப்பாங்க. ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு எண்ணத்தில் இருப்பாங்க. நான் எனது அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன். அப்படிப்பட்டவங்களுக்கு பகவானுடைய இந்த உயர்ந்த உண்மையெல்லாம் தெரிய வராது. எனவே நான் பிறப்பற்றவன் அழிவற்றவன் என்பதை அவர்கள் அறியார்கள் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். ஈவன் இப்போ மகாபாரதத்திலே பார்த்தோம்னா இவங்க இருப்பாங்க, துரியோதனும் இருப்பாங்க, அர்ஜுனரும் இருப்பாங்க இல்லைங்களா. எல்லாரையும் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், துரியோதனன் அது மாதிரி, இந்த பக்கம் சகுனி எல்லாரையும் எடுத்துக்கலாம், இந்த பக்கம் பாண்டவர்கள், குந்தி மகாராணி, இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் பார்க்குறதெல்லாம் பகவான் வந்து சுப்ரீமா பார்க்குறாங்க. இவங்கெல்லாம் எப்படி பார்க்குறாங்க, மனிதர்லேயே ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க, அவ்வளவுதான் தெரியும் அவங்களுக்கு இல்லையா. சுப்ரீம்லாம் ஏற்றுக்கல, மனிதர்களே ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. அப்போ பகவான் வந்து அந்த பக்தியின் மூலியமாக தான் அதை வந்து ரெசிப்ரோகேட் பண்ணுவாங்க, அவங்களோட அந்த உயர்ந்த நிலையை. யார் பக்தி பண்ணலையோ அவங்களுக்கு அந்த அளவுக்கு அந்த உண்மையான உண்மை தெரியாது சரிங்களா. அப்போ பகவான் எதால கவரப்பட்டிருக்காங்க, ஏன் அவங்களால அவங்களோட அந்த சுப்ரீமசி உணர முடியலன்னா பகவான் வந்து அந்த அந்தரங்க சக்தியால கவரப்பட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அதான் யோகமயா சரிங்களா. இப்போ முழுமுதற் கடவுள் நான், கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை. ஏற்கனவே 4th சாப்டர்ல நம்ம பார்த்தோம், ப்ரெசன்ட் பாஸ்ட் ஃபியூச்சர்ல எனக்கு தெரியும் உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி பகவான் வந்து அவங்களோட பகவான் விபு நம்ம அணுன்றது உணர்த்தினாங்க நமக்கு இல்லைங்களா. அது மாதிரி இங்கேயும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம், நடந்தது, நடக்க போகிறது, நடக்கிறது எல்லாமே பகவானுக்கு தெரியும். ஆனால் பகவானை தெரிஞ்சவங்க யாரும் இல்லை, என்ன தெரிஞ்சுக்கிட்டவங்க யாரும் இல்லை. ரொம்ப வருத்தமாக இருக்கும் இதை படிக்கும்போது. நம்மளும் நல்லா பகவானை தெரிஞ்சுக்கணும்னு தோணும். ஹரே கிருஷ்ணா. லாஸ்ட் ஸ்லோகம் 7.28 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. நான் வாசிக்கிட்டேன் மாதாஜி. மாதாஜி, உஷா மாதாஜி வாசிக்கணுங்க. அத்தியாயம் 7 ஸ்லோகம் 28. ஏஷாம் த்வந்தகதம் பாபம் ஜனானாம் புண்ணிய கர்மணாம் தேத்வந்த வேமோக நிர்முக்தா பஜந்தே மாம் திருடவ்ரதா. முற்பிறவிலும் இப்பிறவியிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாவ விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ, எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூரணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப முற்பிறவி இப்பிறவில எல்லாம் சரிங்களா நிறைய புண்ணியம் செஞ்சிருக்கணும். பகவத்கீதை படிக்கிறோம், கிருஷ்ணாவை தெரிஞ்சுக்கிறோம்னா அது ரொம்ப ஈஸி கிடையாது சரிங்களா. நிறைய பிறவிகள்ல நம்ம நிறைய புண்ணியங்கள் பண்ணியிருந்தா மட்டும்தான், அந்த பியூரிபிகேஷன் இருந்தா மட்டும்தான் நம்மளால என்ன பண்ண முடியும். எல்லாரும் நினைப்பாங்க எனக்கு விருப்பம் இல்ல, நான் பகவத்கீதை கிளாஸ்ல சேரல. மாதாஜி மீட் பண்ணிக்கிறீங்களா? எல்லாரும் பொதுவாக நினைப்பாங்க இல்லையா, எனக்கு வந்துட்டு அது வந்து விருப்பம் இல்லை, எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனால் அப்படி கிடையாது, அந்த பியூரிஃபிகேஷன் இல்லை, அதனால அவங்களால வர முடியல, அதுதான் சரிங்களா. அப்போ முற்பிறவிலையும் இப்பிறவிலையும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு யாரோட பாபங்கள்லாம் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ, யார் வந்து அந்த இருமையிலேருந்து பூர்ணமாக விலகுறாங்களோ சரிங்களா, அந்த மாதிரி இந்த மாதிரி நிலையில் சரிங்களா இருக்கிறவங்களால தான் பக்தி தொண்டில் மன உறுதியோடு இருக்க முடியும் சரிங்களா. இப்போனாலும் நம்மளாம் பக்திக்கு ஏதுவான விஷயத்தில் நம்ம வந்துட்டோம். பகவான் அவங்களோட எல்லா அனுகிரகத்தையும் நமக்கு கொடுத்துட்டாங்க. நல்ல அசோசியேஷன், பானஃபைட், பரம்பரை, குரு, மந்திரம் எல்லாமே கொடுத்துட்டாங்க சரிங்களா. இனிமேல் அவங்க நமக்கு இதை விட உயர்ந்ததாக வேறு எதுவுமே தரவே முடியாது. அதெல்லாம் ஸ்ரீகரிச்சுக்கிற அளவுக்கு நம்மளுக்கு வாழ்க்கையும் கொடுத்துருக்குறாங்க சரிங்களா. நல்ல ஹெல்த்து, ஃபேமிலியும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும், இதெல்லாம் நம்ம பண்ணணும், இருமையிலேருந்து விடுபட்டு சரிங்களா. நிறைய பக்தியில் நம்மளை வந்து மன உறுதியோட நம்மளை நிலைப்படுத்திக்கணும். அது நம்ம தான் செய்யணும் சரிங்களா. எல்லா ஃபெசிலிட்டிஸும் கொடுத்தாச்சு. இப்போ ஒரு குழந்தைக்கு வந்துட்டு நல்ல ஸ்கூலில் நம்ம என்ன பண்ணுறோம், சேர்த்து விடுவோம், அவங்களுக்கு புக்ஸு எல்லாம் வாங்கி கொடுத்துருவோம் சரிங்களா. போயிட்டு வரதுக்கு ஸ்கூல் பஸ்ஸோ இல்லை காரோ ஏதோ ஒன்று நம்ம வந்து கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அவங்க படிக்கணும். அது அவங்க மட்டும்தான் பண்ண முடியும், பேரண்ட்ஸ் ஒன்றும் பண்ண முடியாது. இல்லை அதுமாதிரி பகவான் நமக்கு எல்லா வகையிலையும் நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த பிறவியில் அது ஹியூமன் லைஃப் நம்ம கிடச்சிருக்கு நமக்கு. அதனால் நம்ம என்ன பண்ணணும், மற்ற யாருக்கும் ஹியூமன் லைஃப்பில் இருக்கிறவங்களுக்கு இந்த பாக்கியம் கிடைக்கல, மற்ற லிவிங் இண்டிஸ் அந்த ஹியூமன் லைஃப்பும் கிடைக்கல. அப்போ அவங்களால வர முடியாது. ஆனால் நமக்கு இது எல்லாமே பகவான் அனுகிரகம் பண்ணியிருக்காங்க. அப்போ நம்ம எவ்வளோ பிளெஸ்டு,
நம்ம வந்து நல்லபடியாக பக்தி பண்ணணும். சரிங்களா? அதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வாஞ்சா கல்பத்ருபஷ்ய கிருபா சிந்து பேவச்ச பதிதானம் பாவன பேஷமோ நம்ம அனந்த கொடி வருஷம் சில பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. நல்லபடியாக நம்ம